ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்ட்டு வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஆக்சுவலி 13 சாப்டர் முடிஞ்சாச்சு. வேணும்னா 13 சாப்டர் வந்து ரிவைஸ் பண்ணலாம், இல்லாட்ட 14 சாப்டர் டைரக்டா போகலாம். ஆப்ஷன் நமக்கு எப்படி வேணுமோ அது போல சௌரியமா பண்ணலாம். இப்ப வந்து பிரணத்தி படிக்க பிறகு ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஜனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्वसे नमः। गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஓகே, 12th 13 சாப்டர் ரிவைஸ் பண்ணுமா? நீங்க சொல்லுங்க, அது போல பண்ணலாம். எல்லாம் ஓப்பனா தான் வச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. somebody please. ஓகே, I'll take the decision. இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொஞ்சம் பண்ணிடலாமா மாதாஜி? பண்ணிடலாம். எஸ், பண்ணலாம். நானே படிச்சு பண்றேன். எஸ், நான் இப்போ வந்து ஷேர் பண்றேன். ஒரு நிமிஷம். எனக்கே தோணுது, ஆனால் ரெடியா தான் வச்சிருந்தேன். இல்ல நிறைய வாட்டி படிச்சாச்சு, வேண்டாம் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டால வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன். மாதாஜி, பகவத்கீதை எவ்வளவு தூரம் 1000 தடவை படிச்சாலும் அது புதுசாதான் மாதாஜி இருக்கு, ஒன்னும் செய்ய முடியாது. இல்ல, நானே அப்படிதான், எனக்கே படிச்சுட்டே இருக்கேன் நானும். எனிவே, நான் வந்து இந்த இதுல மாத்திரம் ரிவிஷன் பண்றதுனால கிடுகிடு நம்ம பண்ணி முடிச்சிடும். இல்லை இதையும் திரும்பி எல்லாம் ஒரு கிளாஸ் இதுக்கு போக வேண்டாம். ஏன்னா ரொம்ப 6 கிளாஸ் நம்ம 13 சாப்டர் தான் பண்ணிடுறோம். பட் இட் வாஸ் வொர்த் இட். நம்ம டீட்டெயிலா பண்ணினோம். அதனால நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கு. ஓகே, நான் வந்து
இப்ப இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில் இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அது வந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானோட ஆசீர்வாதத்தோட நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து பகவத்கீதையோட என்ன டைட்டில்? இயற்கை, அதை அனுபவிப்பவர் யார், உணர்வு, கான்சியஸ்னஸ்னா என்னது, அதான் பார்க்க போறோம். என்ன பார்க்கலாம்? இது வந்து இப்போ 1 and 2. I'm not going to read even ஸ்லோகாஸ். ஜஸ்ட் இந்த முதல்ல அர்ஜுனா என்ன கேட்கிற, இங்கிலீஷ்ல தான் போட்டிருக்கு. சாரி, இந்த தமிழ்ல இருந்து படிக்கணுமா? தமிழ் புக் இருக்கு இல்லையா? தமிழ் புக்ல இருந்து படிச்சோம். இது மாத்திரம் இது போட்டிருக்கேன். இந்த என்னது, அந்த பிக்சர் இஸ் வெரி இது இல்லையா, நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே அப்படின்னு. It has more effect. ஓகே, அப்போ முதல் ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்றார் பகவான்? அர்ஜுனா கூறுகிறார், எனது அன்பு கிருஷ்ணரை இயற்கை, பிரகிருதி, அனுபவிப்பவன் அது யாரு? புருஷா. அப்புறம் களம் அப்படின்னா என்ன? புருஷ, அதான் எல்லாம். கிருஷ்ணரை இயற்கை என்றால் என்ன? அதுதான் பிரகிருத்தின்னு கொடுத்திருக்கு. இயற்கை என்றால் என்ன? அனுபவிப்பவன் என்றால் என்ன? களம் என்றால் என்ன? களத்தை அறிபவன் என்றால் என்ன? அறிவு, அது ஞானம், அது அறிவு என்றால் என்ன? அறியப்படும் பொருள் அது என்னது ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று ஃபர்ஸ்ட் இதுல சொல்றார். அதுக்கு பகவான் செகண்ட்ல என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் தான் களம். இந்த களம்னா ஏன் இது சொல்லியிருக்கு? இது ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. ஏன்னா இந்த சோல் வந்து ஒரு உருவம் கிடையாது அதுக்கு இல்லையா? அப்ப அதுக்கு வந்து ஒரு உருவம் இருந்தாதான் அது வந்து செயல்படுத்த முடியும். அதனால இது ஒரு களம். இந்த உடல் எடுத்திருக்கிறது ஒரு களம். நாட் ஓன்லி ஹியூமன் பாடி, எனி பாடி. இங்க ஒரு மாடு பாடி, எனி பாடி. எஸ். அப்புறம் என்று அறியப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞா. இந்த க்ஷேத்ரஜ்ஞான என்ன அர்த்தம்? உடலை அறிபவனுக்கு பேரு க்ஷேத்ரஜ்ஞா என்று. இதெல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்டு. ஓகே, அடுத்தது என்ன கொடுத்திருக்கு? இது வந்து பிரகிருத்தியோட இது கொடுத்திருக்கு. என்ன பண்றேன்? அப்புறம் இதெல்லாம் படிக்க வேண்டாம், சும்மா பிரஷிங். ஓகே, அப்புறம் 3வது இதுல என்ன கொடுத்திருக்கு? பரதகுல தோன்றலே, நானும் பகவான் சொல்லிட்டு இருக்காரு, நான் கண்டினியூ பண்றேன். நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். இப்ப நம்ம உடலை பற்றி யாருக்கு தெரியும்? இந்த சோலுக்கு தான் தெரியும், அந்த ஆத்மாவுக்கு தெரியும். ஆனா அந்த ஆத்மா பக்கத்துல யாரு இருக்கா? பரமாத்மாவும் இருக்கார். சோ அவர் சொல்றார், நானும் எல்லா உடல்களிலும் இருக்கேன், எனக்கும் எல்லா உடலை பத்தியும் தெரியும். உனக்கு மாத்திரம் உன்னோட உடலை பத்தி தெரியும் சொல்றியே, அந்த உடலை பத்தி எனக்கு தெரியும், வேற உடலை பற்றியும் எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா உடலையும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேன். நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். இதுதான் ஆக்சுவல் நாலேஜ். எனிதிங் யூ ஆர் லேர்னிங்னாக்கா அதெல்லாம் நாலேஜே இல்லைன்னு அவர் சொல்றார். புரிந்து கொள்வதே ஞானம் என்று அறியப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறார். அப்புறம் இது தமிழ்ல போடலையே, அதனால இது சோல் அண்ட் சூப்பர் சோலோட இது அதுவும் படிக்க வேண்டாம் இல்லையா? ஆல்மோஸ்ட் தெரியும் நமக்கு, டீட்டெயிலா போக வேண்டாம், சும்மா பிரஷிங். ஓகே, 4வது இதுல என்ன கேட்கிறார்? செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? யாரு கேட்கிறார்? அர்ஜுனா தான் கேட்கிறார். அதன் மாற்றங்கள் யாவை? ஏன்னா கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கார். அது எப்படி அந்த களம் வந்து எப்படி, how it has been created, எப்படி அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகின்றது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை இது பகவானே சொல்றேன். இதெல்லாம் நான் வந்து உனக்கு என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. பகவானே இது டீட்டெயிலாம் சொல்றேன்னு சொல்றேன். எஸ். இப்ப 5வது கண்டினியூ தான் பண்ற. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. இந்த செயல்கள் களம் இருக்கு, அந்த செயல்களை அதை வந்து களம், இந்த செயல்களை எல்லாம் அறிபவன் யாரு? இந்த ஆத்மா. அந்த ஞானம் தான் வந்து அறிவு, அதை பற்றி ஒரு அறிவு. அப்புறம் பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகள், காஸ் அண்ட் எஃபெக்ட், அந்த மாதிரி அதை பத்தியும் நிறைய அவங்க வந்து இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் நிறைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல இதை பத்தி எல்லாம் எழுதியிருக்காங்க. அப்புறம் இது பிரம்மபுச்சம், அன்னைக்கு மாதாஜி இதை பத்தி சொன்னாங்க இல்லையா? சோ நம்ம வந்து ஒரு லேயரா இருக்கும் நம்ம பாடி. எப்படின்னா, யூ ஷுட் நாட் திங்க் இன் பிசிக்கல் டர்ம். ஓகே, ஒரு ஸ்கின் இருக்கு, ஸ்கின்னுக்குள்ள என்ன லேயர், அந்த மாதிரி கிடையாது. இட் இஸ் லேயர்னா ஒரு இது கற்பனையா நம்ம வந்து ஒரு லேயர் புரிஞ்சுக்கணும் நம்ம உடல்ல. இப்ப நம்ம இதுபடி பார்த்தோம், கிராஸ் பாடி, ஏன்னா உடல் தெரியறது இதுதான் கிராஸ் பாடி. ஏன்னா உடல் தெரியப்பட்டது நமக்கு, we can see, feel it.
இதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. சூக்ஷ்ம சரீரம் நமக்கு வந்து தெரியாது, கண்ணுக்கு புலப்படாது, ஆனா புரிஞ்சுக்கலாம். அதுல என்ன இருக்கு, மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் இருக்கே. சோ அது இருக்கு. அதுக்குள்ளதான் சோல் இருக்கு. அதுக்குள்ளனா அது ஒரு ஒரு லேயர் லேயர். அதே போல இந்த இது என்ன லேயர், பிரம்மத்தை உணரும் 5 நிலைகள். முதல்ல என்னது, அன்னமயா ஷீத்னா என்னது, கவரிங். அன்னமயா கோஷா அப்படிம்பாங்க. இது வந்து பிரம்ம புச்சம். ஓகே, அன்னமயா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன போகுதுன்னா, ஒரு பாடிலி பிளாட்ஃபார்ம் தான். ஒரு ஏழை இருக்கான், அந்த ஏழைக்கு போயிட்டு நீ வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லணும். அவன் சொல்லுவான், எனக்கு பசிக்கிறதுப்பா, ஏதோ சாப்பிடக்கூட, ஃபர்ஸ்ட் சாப்பாடு இறங்கினாதான் ஜப்பாவே எனக்கு வரும். பகவானை பத்தி அறிவு எப்போ வரும், எனக்கு நல்ல வயறாத சாப்பிடணும். அவன் அந்த மாதிரி வருத்தத்துல இருக்கும் போது அவன்கிட்ட போயிட்டு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லணும்னா அவன் பண்ண மாட்டான். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன லெவல்ல வந்து புரிஞ்சுக்கிறான், அன்னம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் என்ன வேண்டி இருக்கு, அன்னம். அது ஹியூமன் பீயிங் மாத்திரம் இல்ல, எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வேண்டியிருக்கு. சோ அன்னமயம். அப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன கான்சியஸ்னஸ், நம்மளோட பாடி கான்சியஸ்னஸ். சோ பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் இருப்போம் நம்ம. நான் உடல், அந்த ஒரு நிலையில தான் எல்லாரும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு, இது வந்து ஃபார்ம் ஆகுது. நம்ம சாப்பிடுறோம், என்னெல்லாம் ஃபார்ம் ஆகுது, சதை, எலும்பு எல்லாம் ஃபார்ம் ஆகுது. அடுத்த லெவல் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அன்னம் எல்லாம் சரியா கிடைக்கிறதுனா, அடுத்த லெவல்ல நம்ம என்ன புரிய ஆரம்பிக்கிறது, பிராணமயம், சென்சுவல் பிளாட்ஃபார்ம். அதுல என்னது, ஆற்றலால் ஆன உடல், நமது உயிர் சக்தி அல்லது பிராணன், ரத்த ஓட்டம், நிணநீர் மற்றும் நரம்பு மண்டலங்களில் பாய்கிறது. இந்த நரம்பு இதெல்லாம் இருக்கே, அந்த இதெல்லாமே சேர்த்து என்னது, பிராணமயம். பிராணம்னா we are breathing இல்லையா, மெயினா அதை பத்தி உள்ள அந்த ஒரு உணர்வு வரும் அவனுக்கு. ஃபர்ஸ்ட் அன்னமயா, அது ஒரு மாதிரி தெரிஞ்சாச்சுன்னா அப்புறம் பிராணமயா கோஷா, அது வந்து அந்த ஷீத் இருக்கும். அடுத்தது மனோமயம், மனதால ஞானமயம். he will try to grab the knowledge. அப்ப இந்த ரெண்டும் சரியா எடுத்து, எஸ் நான் வந்து அன்னமயா, நல்ல சாப்பாடு கிடைக்கிறது, ஐ எம் பிரீத்திங், ஐ எம் அலைவ். அடுத்தது என்னது, ஞானத்தை வளர்த்து பார்ப்போம். ஏன்னா புத்தி இருக்கிறதுனால வந்து ஞானமயம், அதை வந்து வளர்த்திக்க பார்ப்பேன். மனதால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள், இது ஈகோ, உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையின் வீடு. அதுல ஈகோனா ஃபால்ஸ் ஈகோ தான் கூடாது. ஈகோங்கிறது இதுதான் என்னது, கான்சியஸ்னஸ், தட் இஸ் அவேர்னஸ். இப்ப நமக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, ஏன் எதுக்கு பேரே வேண்டாமே, எதுக்கு பேர் வச்சிருக்கா, சோ ஒரு ரெக்கக்னிஷன் தான். நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டா நம்ம என்னன்னு திரும்பி பார்ப்போம். சோ அந்த மாதிரி இருக்குதான். சோ இதெல்லாம் எங்க வருது, இந்த கான்சியஸ்னஸ் எல்லாம் எங்க இருக்கு, அதெல்லாம் அந்த மனோமயம் அதுல வரும். சோ மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள், எங்க என்ன நடக்கிறது, ஒரு சந்தோஷமான செய்தி இருந்தா நம்ம சந்தோஷப்படுறோம், துக்கமான செய்தி கேட்டா துக்கப்படுறோம். இதெல்லாம் அது வந்து மனோமயம், அந்த அந்த ஒரு கவரிங். அடுத்தது விஞ்ஞானமயம், இன்டெலெக்சுவலி வி ஸ்டார்ட் திங்கிங். அதாவது ஞானத்தால் ஆன உடல், அறிவு, மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் சரி தவறு பற்றிய உணர்வு. ஒரு இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வளர்ந்துட்டுனா என்னது, எது கரெக்ட் எது இல்லைன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஞானத்தை வளர்த்தணும். ஞானம் வளர்த்துனா என்னது, அவன் படிக்கிறான், எது நல்லது எது கெட்டதெல்லாம் படிக்கும்போது ஈ கேன் இன்டெலெக்சுவலி ஈ கேன் டிசைட், ஆமா இது கரெக்ட் இது தப்பு, இல்ல அவங்க சொல்றது கரெக்ட் இல்ல, அந்த இது அந்த ஒரு இது தெரியறது, டிஃபரன்ஸ் தெரியறது. ஸோ வி ஆர் யூசிங் அவர் இது இன்டெலிஜென்ஸ். அதுக்கும் அப்பாற்பட்டு அதுக்கும் மேலோதான் இந்த ஆனந்தமயம் இருக்கு. அது என்னது, ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். இந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் என்னது, டு ஹேவ் டோட்டல் பிளிஸ், டோட்டலி ஆனந்தமயமா இருக்கும் அந்த லெவல்ல. என்னது, உணர்வின் உடல், மிக நுட்பமான உடல், பிரபஞ்ச உணர்வுடன் ஒன்றாக நாம் உணரும் பேரின்பம். இப்ப ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொன்னா ஏன் அந்த ஒரு ஹாப்பினஸ் வருது, முன்னாடி பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் பண்ணும்போது அவ்வளவு ஆனந்தம் வரலையே, இப்ப போக போக ஏன் அந்த ஆனந்தம் வருது. 16 முடிக்கலன்னா ஐயோ ஒரு மாதிரி இருக்கே, 16 முடிக்கலாம், அந்த 16 முடிச்சாலும் என்னது, இன்னும் 2-3 ரவுண்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி ஆர்வம்லாம் எப்படி வந்து கொடுத்து. திஸ் இஸ் வாட் ஆனந்தமயா, தட் இஸ் த ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம், அதுதான் டாப் பிளாட்ஃபார்ம். இது வந்து ஆன்மீகத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கு. பிரம்மத்தை உணரம்னா என்னது, பகவான் கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். பிரம்மன் பகவானோட ஒரு நிலை தான், என்னது அரூப ரூபமான ஒரு நிலை. அது வந்து அந்த பக்கத்தை அப்படி போயிட்டே இருக்கும்போது பிரம்மத்தை உணர ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல என்னது, ஆனந்தமயம். சச்சித் ஆனந்தா சொல்றோம் இல்லையா, நம்ம எப்பவும் சத்தியமானவர், நம்ம எப்பவுமே நிஜமாக இருப்போம். இது என்னது, பகவான் இப்போ நிஜம் சொல்றோம் இல்லையா, இஸ் ஆல்வேஸ் தேர். அண்ட் என்ன சொல்லுவாங்க, சித்து ஆல்வேஸ், அதான் என்ன சொல்லுவா, சத்தியம் சித்து, சித்து ஆல்வேஸ் இட்டர்னல், சத்தியமா இருக்கப்பட்டவர் அண்ட் இட்டர்னல், எப்பவும் இருக்கப்பட்டவர். ஈசம் அப்படிலாம் சொல்லுவாங்க, எப்பவும் உள்ளப்பட்டது, இல்லாதக்கு இருக்கவே இருக்காது. ஜீவாத்மாவும் சரி பரமாத்மா இல்லாத டைமே கிடையாது. அப்ப அந்த மாதிரி. அண்ட் ஆனந்தமயம், காட் இஸ் ஆல்சோ எவர் ஹாப்பி, நம்ம சோலும் என்னது, ஆல்வேஸ் ஹாப்பி. நாம அதை வந்து துக்கப்படுத்துறோம், பகவான் ஒரு நாமம் சொல்லாம, பகவானுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் பண்ணாம இருக்கும்போது இது நம்ம ஆத்மா என்னது, துக்கப்படுறது. ஆனா அதோட பேசிக் நேச்சர் என்னது, இப்போ பாம்போட பேசிக் நேச்சர் என்னது, கொட்டுறது, தேளோடது கொட்டுறது,
ஒரு மங்கியோட என்னது தாவின்னு போகுது. சரி, ஒருத்தரோட ஒரு பேசிக் கேரக்டர் இருக்கும் இல்லையா, அந்த நேச்சர். ஆத்மாவோட என்ன நேச்சர்? ஆல்வேஸ் டு ரிமைன் ஹாப்பி. அது இன்னும் நல்ல சந்தோஷமா வச்சுக்க பாக்குறதுக்கு என்ன பண்ணும்? பகவான் நாமம் சொல்லிட்டே இருக்கும். சோ இதெல்லாம் தான் வந்து பிரம்மத்தை உணரும் 5 நிலைகள். பிரம்ம புச்சம் இது வந்து உங்களுக்கு அந்த கொஸ்டின் ஆன்சர்ல வரும், டெஃபினட்டா வரும். பிரம்ம புச்சம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். 3rd லெவல் 4th லெவல் 5th லெவல் எங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்துன்றது ஜஸ்ட் டு நோ வாட் ஆர் த 5 கோஷாஸ். கோஷாஸ்னா லேயர்ஸ், ஒரு ஷீட் ஒரு கவரிங், 5 கவரிங் என்ன அப்படி. எஸ், இதுக்கப்புறம் என்ன பாக்குறோம்? இது வந்து கான்சியஸ் லெவல்ல நான் ஆக்சுவலி டெலிட் இது பண்ணி வச்சிருந்தேன், வேண்டாம் அப்படின்னா. இப்பதான் ஒரு மாதிரி படிச்சுட்டோமே, இதை நீங்க இதுலயே போட்டிருக்கேன். தனிச்சிறப்பான வெளிப்பாட்டில் 3 நிலைகள் உள்ளன. நனவில் நிலை, நனவின் நிலை என்னது? கான்சியஸோட இருக்கும். நம்ம இப்ப வந்து கான்சியஸா இருக்கும். ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணோம்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த டைம்ல வந்தோம், டைமா பாக்குறோம், இந்த டைம்ல வந்து பிகாஸ் யூ ஆர் கான்சியஸ். நம்ம அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இல்ல. சோ தட் இஸ் கான்சியஸ் லெவல். சோ அது ஒரு நிலை, நம்மளோட நனவின் நிலை, நினைப்போட இருக்கும். தென் கனவில் அரை உணர்வின் நிலை. கனவு பாக்குறோம், we know we are sleeping, ஆனா ஒரு நிலையில இருக்கும், கனவு பார்த்துருக்கோம், அதை ரசிச்சுட்டு அதை அப்படியே பார்த்துருக்கோம். இல்ல பயமா இருந்தா கூட அது ஐயோ பயமா இருக்கே, நம்ம வந்து வேணும், ஓ கரடி வருது, ஏதோ இருக்கும், அந்த பயத்துல இருக்கும். நம்ம அந்த டைம்ல அரகுற கான்சியஸா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து பாதி உறங்கின நிலை, பாதி விழிப்பு நிலை, நனவின் நிலை, பாதி வந்து மறந்து போற அந்த டோட்டல் அன்கான்சியஸ் கிடையாது, கனவு அந்த மாதிரி. அடுத்தது என்னது? மற்றும் மயக்க நிலை, டோட்டலி அன்கான்சியஸ் அந்த மாதிரி நிலை. இந்த மாதிரி 3 நிலைகள் இருக்கு. ஆனால் உனது திருவருள், இது வந்து பகவானை பத்தி இது இருக்கு. ஆனால் உனது திருவருள் இந்த பல்வேறு பொருள் நிலைகளுக்கு அப்பாற்பட்டது. இதெல்லாம் இந்த மனிதர்களுக்கு தான் இதெல்லாம் பொருள். மனிதர்கள்னா நம்ம லிவிங் பீங், உயிர்வாழிகளுக்கு தான் இதெல்லாம் பொருள். ஆனா பகவானுக்கு இந்த நிலையெல்லாம் கிடையாது. எனவே நீங்கள் 4வது பரிமாணத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் தோற்றமும் மறைவும் உங்களை தாண்டிய எதையும் சார்ந்தது இல்லை. நீங்களே எல்லாவற்றுக்கும் மேலான காரணம். ஆனால் உன்னால் எந்த காரணமும் இல்லை. பகவான் தோன்றியிருக்கிறார், அவர் இச்சை, அவருக்கு தோணிட்டு அவர் தோன்றி இருக்கிறார். யார் மூலமா தோன்றி இருக்காரோ அதெல்லாம் கிடையாது. அப்ப கிருஷ்ணருக்கு தான் அந்த ஸ்டோரி எல்லாம் நம்ம படிக்கிறோமே, அது அவதாரம் எடுத்து இருந்திருக்கு. அவளுக்கு வந்து ஒரு குழந்தைய பிறக்கணும்னு இருந்திருக்கு. அப்போ ஒரு அவதாரம் எடுத்துன்னு வருவார். ஒரு இதுலயும் ஒரு மாதிரி அவதாரம் எடுத்துன்னு வரும்போது அது ஒரு ஸ்டோரி, பாஸ்ட் டைம். ஆனா அவருக்கு வந்து ஏதோ ஒரு அம்மா அப்பா இருக்கார், அவர் இந்த காலத்து இந்த டைம்ல போய் இப்ப வரும் ஜென்மாஷ்டமின்னு பிறந்திருக்காரு. ஒரு அவதாரமா பிறந்திருக்கிறத தான் நம்ம வந்து சொல்றோம். இல்லாட்டா பகவானுக்கு நம்மள மாதிரி தான், ஈவன் வி லிவிங் என்டிட்டிஸ், நமக்கு வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கிடையாது. எப்பவுமே நிச்சயமா இருக்கப்பட்டவர் தான். சோ வந்து நீயே எல்லாவற்றுக்கும் மேலான காரணம். ஆனால் உன்னால் எந்த காரணமும் இல்லை. உங்கள் தோற்றத்திற்கும் மறைவிற்கும் நீங்களே காரணம். அவர் தோன்றார், ஒரு அவதாரம் எடுத்து தோன்றுகிறார், அதே போல மறைந்து முடிகிறார். அவ்வளவுதான். அது அவர் தான் காரணம். He has to decide. He will decide when to come. அதான் யதா யதா தர்மசையில என்ன சொல்றாரு? எங்கெல்லாம் அக்கிரமம் அதர்மம் வந்து தலை தூக்கி நிற்கிறதோ, எங்கெல்லாம் இந்த இது பக்தர்கள் குறைந்து துஷ்டர்கள்லாம் அதிகரித்தார்களோ, அப்ப அவர் வந்து அவதாரம் எடுத்துட்டு வருவார். கல்கி அவதாரமா இப்ப இன்னும் பாக்கி இருக்கு. எஸ், அடுத்தது என்ன கொடுத்திருக்கு? இறைவா, உனது ஆழ்நிலை நிலை இருந்த போதிலும் உனது 6 ஐஸ்வர்யங்களை காட்டுவதற்காகவும் உன்னதமான குணங்களை விளம்பரப்படுத்துவதற்காகவும் உன்னுடைய வெவ்வேறு அவதாரங்களில் நீ அவதரித்திருக்கிறாய். அப்ப அவரோட எல்லாருக்கும் அவர்கிட்ட பொட்டன்சி. ஆனா அது எப்படி எடுத்து காட்ட முடியும்? ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்தா தானே காட்ட முடியும். அதனால அவர் வந்து அதோட ஐஸ்வர்யங்களை வெளிக்காட்டுவதற்கு வேண்டி அவர் வந்து ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. தென் மீனா அவதாரம், ஆமை, பன்றி, நரசிம்மா, கேசவா மற்றும் பிற நிறைய அந்த மாதிரி அவதாரங்கள். பாகவதத்துல பார்த்தா நிறைய அவதாரம் இருக்கு. இப்ப மெயின் அவதாரம் நம்ம 10 அவதாரம் தான் பாக்குறோம் இல்லையா? பாகவதம் படிக்கும் போது நிறைய ஒரு இதுல அவதாரம் தெரியும், நிறைய இருக்கு. சோ உங்கள் தனிப்பட்ட வெளிப்பாட்டின் மூலம் மேலும் உங்களின் பிரிக்கப்பட்ட வெளிப்பாடுகளால் வெவ்வேறு உயிரினங்களாக தோன்றியுள்ளீர்கள். அவரோட இச்சைக்கு அவருக்கு எப்படி தோணணுமோ அந்த மாதிரி தோன்றி வர்றார். உங்கள் உங்கள் உள் ஆற்றலால் நீங்கள் விஷ்ணுவின் வெவ்வேறு அவதாரங்களாக தோன்றுகிறீர்கள். உங்கள் வெளிப்புற ஆற்றலால் நீங்கள் அற்புதமான உலகமாக தோன்றுகிறீர்கள். சோ இந்த மார்ஜினல் பொட்டன்சி, இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி இதெல்லாம் சொல்றீங்க இங்கிலீஷ்ல. அதேதான். உங்கள் உள் ஆற்றலால், இன்டர்னல் பொட்டன்சி அதை வந்து பலவேறு அவதாரங்களை எடுத்து வர, அண்ட் வெளிப்புற ஆற்றலால் அற்புதமான உலகமாக தோன்றுகிறேன். மெட்டீரியல் நேச்சர் இஸ் ஆல் அந்த மாதிரி வெளிப்புற ஆற்றல். இது வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதுல வரும். வந்திருக்கா, இது வரைக்கும் வந்திருக்கா? வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா, நம்ம படிக்கிறோமே. அப்போ இனிமே வரும். அது கிருஷ்ணா புஸ்தகத்துல இருந்து எடுத்துருக்கு. ஆல்ரெடி நான் போடல, இது ஆல்ரெடி இருந்திருக்கு. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு delete. எஸ். அப்புறம் இந்த 6-7ல என்ன கொடுத்துருக்கு? 6-7ல எஸ், பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, நம்ம அன்னைக்கு எழுதி வச்சிருக்கோமே, அதுதான் இது. 5 great elements அதுதான் போடுறது.
பஞ்சபூதம், அதாவது ஃபயர், ஏர், எர்த், வாட்டர்லன்னு சொல்லுமே அது பஞ்சபூதம். அகங்காரம், புத்தி, அவ்வியக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், செயற்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதுவேன். சோ களத்துல இதெல்லாம் இருக்கு. அததான் நம்ம டீட்டெயிலா படிச்சோம். சோ இன்னும் வரும், திரும்பி திரும்பி அது வந்துட்டே இருக்கும். இதுல வந்து எழுதியிருக்கு, வேணா ஐ கேன் ரீட். சோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது 5ம் என்னது பஞ்சபூதம். இப்ப பஞ்சபூதம் சொன்னது என்னது? இந்த 5 வரும். யாரோ நீங்க இதோ எழுதி வச்சுருக்கேன்னா ரெஃபர் பண்ணலாம். நானே ஆக்சுவலி எழுதி வச்சிருக்கேன், பேப்பர் கிடைச்சு வச்சிருக்கேன் ரெடியா. அப்புறம் வந்து அகங்காரம், புத்தி, இயற்கை 3 குணங்கள். அகங்காரம், எஸ், இந்த கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா நம்மளோட அகங்காரம்னு என்னது? அகங்காரம், நான் இருக்கேங்கிற உணர்வு. அதுதான். வேற நம்ம தமிழ் சொல்ற ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தியா இருக்கு, அது ராங்க. நம்ம ராங்க இல்ல, தமிழ் அந்த மாதிரி பிரயோஜனம் பண்றோம். ரொம்ப கர்வத்தோட இருக்கானா ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தி அப்படி சொல்லுவோம். இங்க சான்ஸ்கிரிட்ல அகங்காரம் இஸ் அகங்காரம், நான் இருக்கேங்கிற உணர்வு. காலையில தூக்க முழிப்பு வெளியில வந்துட்டோம், அது முழிப்பு வந்துடுச்சுன்னா என்னது? அகங்காரம் வந்துடுறது. வி ஆர் கான்சியஸ் தட் வி ஆர் அலைவ். இன்னைக்கு என்ன டே? ஓ சண்டேயா? அப்ப இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளாஸ் இருக்கும்? இன்னைக்கு கிளாஸ் இருக்கா? இதெல்லாம் நினைவு வரும் இல்லையா? அதுதான் கான்சியஸ் ஸ்டேட். அப்புறம் என்னது? ஒரு நிமிஷம், தோட்டமற்ற, இது திரும்பி நான் ரிப்பீட் பண்றேன் பிகாஸ் இப்ப நம்ம எழுதி எடுத்துனோம் இல்லையா, அதை திரும்பி பண்ணலான்னு. அகங்காரம், அப்புறம் புத்தி. இதெல்லாம் பார்க்க முடியாது. புத்திங்கிறது என்னது? பிரெயின் பார்க்கலாம். அந்த பிரெயினுக்குள்ள அவ்வளவு சக்தி இருக்கே, பவர் இருக்கே, அதுதான் புத்தி, அந்த இன்டெலிஜென்ஸ். அப்புறம் இயற்கை முக்குணங்கள், அந்த இது அதெல்லாம் சேர்த்து ஒண்ணுதான் பிடிக்கணும். அப்புறம் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காது, மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. ஞானேந்திரியா, ஞானத்தை நம்ம இதால பெறுறோம், கண்ணால பார்த்து புரிஞ்சுக்கிறோம், காதால கேட்டு புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இதெல்லாமே தோல்னால டச்ல நமக்கு தெரியறது. அப்புறம் வந்து குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு, இதால என்ன பண்றோம்? கர்மா பண்றோம். காலால நடக்கிறோம், கையால சாப்பிடுறோம், வச்சனம் பண்றோம், whatever. So இந்த இப்ப 5 சொன்னதெல்லாம் நம்ம வந்து we are using that for an action, for excretory. ஸ்டூல்ஸ் போறதுக்கு என்னது? ஆசனவாய் தான் யூஸ் ஆகுது. குழந்தைகள் பிறக்கிறதுக்கு அந்த இதுதான் பால் உறுப்பு தான் நமக்கு யூஸ் ஆகுது. சோ இதெல்லாம் வந்து ஒரு ஆக்ஷனுக்கு யூஸ் ஆகுது. சோ அதெல்லாம் 5 கர்மேந்திரியாஸ். அப்புறம் புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கும் கூடிய அந்த மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. எனவே மனம் உட்பட மொத்தம் 11 புலன்கள் உள்ளன. பின்னர் அதுக்கப்புறம் என்ன வருது? வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி, இதெல்லாம் என்னது? 5 புலன் பொருட்கள், சென்ஸ் ஆர்கன்ஸ். புலன் பொருட்கள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகிறது. அந்த செயல்களோட களம்னா நாட் ஓன்லி த பாடிக்குள்ள இவ்வளவு பார்ட்ஸ் இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணி இவ்வளவு டீட்டெயிலா படிச்சிருக்கோம். ஆனா திரும்பி வரும். அது நாட் வெரி இம்பார்ட்டன்ட், பட் இம்பார்ட்டன்ட் ஆல்சோ. ஏன்னா நம்ம பக்தி மார்க்கத்துல இது யூஸே ஆகாது. இருந்தாலும் வேற பிலாசபினா அவங்க எல்லாம் படிக்கிறாங்களே, அது என்னதுன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரியாது அப்படிங்க, எனக்கு வெறும் பஜனை பண்ணதான் தெரியும், வெறும் ஜப்பா தான் பண்ணுறேன், அந்த மாதிரி இல்ல. ஓ இதெல்லாமும் இருக்கான்னு புரிஞ்சுக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜ். அதுக்கு வேண்டிதான் இதெல்லாம் படிக்கிறது. ஓகே, இது வந்து ஆயிடுச்சு. 8 to 12 என்ன படிச்சோம்? 6, 7 அதுதான் இது மீனிங் கொடுத்துருக்கு. இது வேண்டாம். 8 to 12 இது வந்து என்ன கொடுத்திருக்கு? எப்படி எல்லாம் எது ஆக்சுவல் நாலேஜ் அதுதான் கொடுத்திருக்கு. 8ல இருந்து 12 வரைக்கும். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, ஆங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். ஒரு குழந்தை பிறந்ததுனாலே நமக்கு அதெல்லாம் நினைவு இருக்கணும். குழந்தை பிறந்துட்டு அதே மயங்கிருப்போம் நம்ம. ஏன்னா நம்ம அந்த லெவல்ல தான் இருக்கோம். ஒரு பிறப்புன்னு வந்ததுன்னா அதுக்கு டெஃபினட்டா ஒரு இறப்புன்னு இருக்கும். அது இன்னும் நல்லா வளர்ந்து அப்போ என்னது? நோயும் வரும், முதுமையும் வரும். அது வந்து அந்த நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு. அந்த துன்பத்தினை கவனித்தல் அப்படி வேர்டு கொடுத்திருக்காரு. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல், டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் ஆல் தீஸ் திங்ஸ். விருப்பம் வெறுப்புகளில் சமநிலை. சிலது ரொம்ப பிடிக்கும், சிலது ரொம்ப பிடிக்காது. அந்த மாதிரி இல்லாம சரி எதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சா எல்லாம் சமமா பாத்துக்கலாம். அப்புறம் வந்து சமநிலை. அப்புறம் என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. பகவான் மீதான, என் மீதுனா நான் படிக்கிறேன் இப்ப என் மீது இல்ல, பகவான் மீதான, பகவான் தானே இதெல்லாம் சொல்றாரு.
பகவான் மீது என்ன துக்கம் வந்தாலும் சரி, என்ன சுகம் வந்தாலும் அவரோட டிசிஷன். நமக்கு ஒரு துக்கம் கொடுத்துருக்காருன்னா அவர் அதை டிசைட் பண்ணியிருக்காரு. ஏதோ நமக்கு நல்லதுக்கு தான் அவர் டிசைட் பண்ணியிருக்காரு. ஏன்னா நமக்கு அவ்வளவு பக்தி இருக்கும்போது என்னன்னாக்கா நமக்கு அந்த ஃபெய்த் வந்துரும். பகவான் வந்து அவரோட டிவோட்டிஸ கஷ்டப்படுத்த மாட்டார். அதுதான் கொடுத்துருக்கு பகவத்கீதையில. அவன் ஏன் நான் கஷ்டப்படுறேன்னா அந்த கஷ்டம் நாம நினைக்கிறோம். அந்த கஷ்டம் கொடுத்து ஏதோ நம்மள வந்து இப்ப அந்த கோல்டு வந்து என்ன பண்றாங்க, இதுல இல்லையா, என்னது, நெருப்புல காட்டி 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 அதை வந்து இது பண்ணி ஒரு ஷேப் கொண்டு வரான். அப்ப கோல்டுக்கு அவ்வளவு வந்து அண்டர்கோ சோ மெனி இது ப்ராப்ளம்ஸ். அப்புறம் தான் அதுக்கு அவ்வளவு என்னது இதா இருக்கு. அதே போல டைமண்ட் கட்டு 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 எவ்வளவு கட்டிருக்கோ அவ்வளவு காஸ்ட்லி. சோ அந்த மாதிரி இப்போ என்னதுன்னா, இப்ப நமக்கு இவ்வளவு துக்கம் பகவான் கொடுக்குறாருன்னா நம்ம இன்னும் நல்ல என்னது பதம், ஒரு நல்ல என்ன சொல்லுவா, பதம் கொண்டு வரதுக்கு, அது என்ன வேர்டு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி இன்னும் ஷைன் பண்றதுக்கு தான் நம்மளால தாங்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளால தாங்க முடியாம தான் பகவான் கொடுக்குறாரு. அப்புறம் இன்னும் நம்மள வந்து அதுல இருந்து ஒரு பக்குவ நிலைக்கு வரதுக்கு வேண்டி தான் கொடுக்குறாரு. அது எப்ப நமக்கு அது தோணும், பகவான் பேர்ல அவ்வளவு பிளைண்ட் ஃபெய்த் இருந்தாதான், இல்ல டோட்டல் ஃபெய்த். எஸ், காட் இஸ் வித் மீ, நான் அவரோட டிவோட்டி, அவர் என்ன கஷ்டப்படுத்த மாட்டார். அவ எந்த துக்கம் வந்தாலும் ஈஸியா நம்ம வந்து தாங்கிடுவோம். சோ அந்த மாதிரி விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். ஏன்னா சங்கமே வேண்டாம். நல்ல சங்கம் இஸ் ஓகே, பட் நல்லதா இல்லையான்னு எப்படி தெரியும்? பழகினாதான் தெரியும் இல்லையா? அப்ப மோஸ்ட்லி என்னது, நான் ஜப்பா பண்றேன், அதனாலதான் நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்க நான் கேட்டதுதான், அந்த பக்தி பண்ணும்போது இல்ல கோயிலுக்கு போகும்போது நீங்க வந்து கூட்டத்தோட வேண்டாம், நீங்க தனியா போங்க, தனியா வாங்க. யாரா கூட வந்தா சரி, வாயில வந்து ஜப்பா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஜப்பா இல்லைன்னா வேற யாரோ கூட இருந்தா அப்புறம் என்னாச்சு உங்க வீட்டுல, ஓ அது அன்னைக்கு சமைச்சியா, அதுக்கப்புறம் அது என்னாச்சு, அந்த சாரி வாங்கினேன், இது வேற இதுல எல்லாம் டாபிக் போயிடுமே தவிர பகவானை பத்தி டாபிக் வராது. அதனால நம்ம என்னது தனியா வாழ பழகணும், தனியா பகவானோட பக்தி பண்ணணும். ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் டு ஸ்டே அலோன். அப்ப இன்னும் நிறைய இது என்னது பகவான் பேர்ல இது வரும். அப்புறம் என்னது, பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். இப்ப நம்ம அதான் படிச்சிருக்கோம். ஆத்மானா என்னது, ஆத்ம ஞானத்தை தான் நம்ம பெறுறோம். ரைட் ஃப்ரம் பிகினிங் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதான் படிச்சிருக்கோம். பகவத்கீதால இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வரும். இந்த இது முடிஞ்சாச்சுன்னா ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம படிச்சுட்டே போறோம். அப்புறம் வந்து அது ஞானத்தை, ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பரம சத்தியம் பகவான் தான். அவரோட அதை பற்றி அறிவதற்கு தத்துவ ஆய்வு. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சோ இதை தவிர நம்ம ஏதோ பிரெஞ்சு படிச்சோம், ஜெர்மன் படிச்சோம், வேற லாங்குவேஜ் படிச்சோம், அபேக்கஸ் மேத்ஸ் படிச்சோம், யோகா படிச்சேன், அது இது அதெல்லாம் வந்து இட்ஸ் நாட் நாலேஜ் அட் ஆல். பகவான் சொல்ற இதுதான் ஆத்ம ஞானம் தான். அண்ட் இது வாட் எவர் அதெல்லாம் தான் ஞானம். எஸ், அடுத்தது என்ன கொடுத்துருக்கு, இதெல்லாம் தான் டீட்டெயிலா போட்டிருக்கு. இதெல்லாம் என்னன்னா அடுத்த செக்ஷன்ல என்ன வரும்னு, இதெல்லாம் வந்து பேசிக் லெவல். என்னது, நம்ம வந்து இப்போ பொருளோட இதெல்லாம் படிச்சுட்டோமே, வேதா பேசியம் படிச்சதுனால அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. 13.30 தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று கூறப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு, காரணம் மற்றும் விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு விளங்குகின்றது. அது இதுல சொல்லியிருக்கார் 13ல. 14ல என்ன சொல்ற, 14ல வந்து அவரது கரங்கள், பகவானுடைய கரங்கள் தான் போட்டால் பார்க்கலாம். Everywhere are his hands and legs, his eyes, heads and faces, and he has ears everywhere. In this way the super soul exists, pervading everything. எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார் அப்படின்னு தமிழ்ல என்ன போட்டிருக்கு, அதேதான். அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகிறார். பரமாத்மா பத்தி எக்ஸ்பிளைன் பண்றார். எஸ், இது வேண்டாம். 15th எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். அப்ப அவர் தான் எல்லா எஜமானர். ஆனாலும் அவருக்கு வந்து பொசசிவ் நேச்சர் இல்ல. நம்ம ஒரு வீடு, சின்ன ஒரு வீடு, எத்தனையோ ஸ்கொயர் ஃபீட் இருக்கலாம். இது என்னுடைய வீடு, என்னுடைய பாத்திரம், என்னுடைய அது, என்னுடைய கப்போர்டு, என்னுடைய ஒரு சின்ன இது பொருள் வாங்கினாலும் என்னுடைய வீடு நம்ம அது கேர்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோமே. பகவான் என்ன இதெல்லாம் தான் படிக்கணும். நத்திங் இஸ் அவர்ஸ். அப்ப அவர் வந்து இதெல்லாமே சிருஷ்டி அவர் தான் பண்ணியிருக்காப்ப. அவர் எவ்வளவு பொசசிவா இருக்கணும்.
ஆனா அவர் வந்து பற்றற்றவராக இருக்கிறார். அவர்கிட்ட வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிக்கிறார், இருந்தாலும் பற்றற்றவராக இருக்கிறார். அவர் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கை குணம் என்னென்ன, ரஜகுணம் தமோகுணம் இதெல்லாம் நமக்கு தான் இது நம்ம வந்து ஒரு உடலை எடுத்துன்னு வந்ததுன்னா நமக்கு பொருந்தும். அவர் வந்து அதுக்கு அப்பாற்பட்டவர். 16. எஸ், இது வந்து 16. பரம உண்மை பகவான் தான். சத்தியம்ங்கிறது அவர் தான் ஒரு சத்தியம். எல்லா உயிர்வாய்களின் உள்ளும் புறமும் உள்ளார். உள்ளியும் இருக்கார் பரமாத்மா, வெளிப்புறம் எங்க இருக்காரு? பிரபஞ்சம் முழுவதும் நிறைய அவர் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. எல்லா இடத்துலயும் இருக்காரு. சூரியன் ஒரு கண்ணு, சந்திரன் ஒரு கண்ணா இருக்காரு. அப்புறம் எங்க இருக்க? கோலோக பிருந்தாவனத்தையும் இருக்காரு. சோ பகவானை புரிஞ்சுக்கிறது ஈஸியா? நாட் அட் ஆல். ஆனா புரிஞ்சுக்கலாம். எப்படி? ஒன்லி பக்தி இருக்கும் போது புரியும். ஒரு பக்தன் இல்லாதவன் போயிட்டு இது சொன்னா என்ன, நீ என்ன சொல்ற புரியலையே. அவன் வந்து ப்ராடக்டா தான் பார்ப்பான். ஒண்ணு வந்து எனக்குள்ள இருக்கு, அது எப்படி வெளியில இருக்கும் அப்படின்னு. அவன் வந்து எல்லாமே வந்து இந்த இதுல பௌதிக கண்ணோட்டத்துல பார்த்தோன்னா அது புரியாது. அப்படி பக்தி இருந்ததுனாக்கா நமக்கு அது வந்து புரிஞ்சிடும். சோ எல்லா உயிர்வாய்களின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் கண்ணுக்கு புலப்படாதிக்கு இருக்கார். சூக்ஷ்மமானவர் அப்படி இருக்க இது அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ, ஜடப்புலன்கள் என்னது, கண்ணால காண்பதற்கோ, காதால பகவானை பத்தி பகவான் இன்னும் சொல்றார் கேட்கறதுக்கோ அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவர் சூக்ஷ்மமா இருக்கார். இல்லை வந்து காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர், மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் இருக்கிறார். நம்ம உள்ளேயும் இருக்கார், புறத்திலையும் இருக்கார், தூரக்கு அங்கே கோலக பிருந்தாவனத்திலையும் இருக்கார். அவரை புரிஞ்சுக்கணும்னா பக்திங்கிற ஒரு இதுதான் வேணும். 17. எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும், எங்கிட்டையும் பரமாத்மா இருக்கா, உங்ககிட்டயும் இருக்கா, எப்படி ஒரே ஆளை எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சில பேர் தோணும். பக்தி இல்லாதவங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு மாதிரி பக்தி வந்துருக்குன்னா தோணாது அப்படி. எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட்ட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே. எல்லாரையும் காப்பாத்துறார், எல்லாம் காப்பாற்றுறாரு. ஆனால் என்ன, கிரியேஷன் அவர் தான் பண்றார், அனிஹிலேஷன் அவர் தான் பண்றார். படுறதும் அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல somebody else is doing. கிரியேட் பண்றதும் பிரம்மா கிரியேட் பண்ற, ஆனா யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல? பிரம்மாவே இவர் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருந்தாப்பா, நீ எடுத்துக்கோ இந்த டிபார்ட்மெண்ட். என்னது? பிறக்க வைக்கிறது, எல்லாரையும் பிறக்க வைக்கிற டிபார்ட்மெண்ட் நீ எடுத்துக்கோன்னு. சிவ பகவானுக்கு எல்லாம் அழிக்க வைக்கிற தொழில நீ எடுத்துக்கோன்னு. ஆனா பின்னாடி சூத்திரதார் யாரு? இந்த கிருஷ்ணர் தான். சோ அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தான் இப்ப எல்லா உயிர்வாழி, நாட் ஒன்லி ஹியூமன் பீயிங், மிருகம், ஒரு சின்ன புழு பூச்சியில கூடி அந்த இவர் இருக்கார், பரமாத்மா இருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். எஸ், அப்புறம் இது வந்து again அதேதான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். 18th window. 18th இதோட பிக்சர்லாம் இருக்கே, கொஞ்சம் நமக்கு ஒரு ரெஜிஸ்டர் ஆகும். ஐ யூஸ் டு லைக் கொஞ்சம் பிக்சர் எல்லாம் போனா கொஞ்சம் ஒரு மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிடும். ஓகே, அப்புறம் இதுல இருந்து 18ல பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டுள்ளார். இது ஞானம் தான். அவர் என்னது, இப்ப ஒரு வேதம்லாம் படிக்கிறோம். ஓகே, இதை எழுதினது யாரு? எழுதினதுன்னு நாட் எக்ஸாக்ட்லி ரிட்டன். அவர் சொல்லி முனிவர்கள் எழுதியிருப்பா, யாரோ எழுதியிருப்பா, வியாசரோ யாரோ எழுதியிருப்பா. அவர் சொல்லிதான் ஸ்ருதி. அந்த அதெல்லாம் என்னன்னா, முனிவர்களுக்கு எல்லாம் ஸ்ருதி, அவங்களுக்கு அப்படியே காதுல இது வரும், ஒலி கேட்கும் அவங்களுக்கு, அதை அப்படியே எழுதிட்டே போவான். So it is God said, so that scripture is written. யாரை பத்தி, எதை பத்தி எழுதியிருக்கு? பகவானை பத்தி தான். சரி, அது படிச்சா என்ன, எந்த இலக்குக்கு போகும்? பகவானை தான் அடையணும். சோ அதனாலதான் இங்க வந்து ஒளி. சோ கிருஷ்ணா கிருஷ்ணா, எல்லா இடத்துலயும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. ஒளி எப்படி ஒரு சூரிய வெளிச்சம் வந்தா எல்லா ரூம் எல்லாம் பிரைட் ஆயிடுது, பிரகாஷம் எப்படி பரத்தோ அந்த மாதிரி பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவிடுவர். அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் அவர் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். அடுத்தது 19. இவ்வாறாக செயல்களின் களம், அது என்னது, உடல், கஷேத்ரா, அறிவு அப்படின்னா ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். வேர்டெல்லாம் கற்றுக்கலாம். பரமாத்மா இருக்கா? ஓகே, அப்புறம் 20. எஸ், 20.
இது ஜட இயற்கையையும் ஜட இயற்கையும் உயிர்வாயுகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் இது கிடையாது, ஆரம்ப நிலையில இந்த டேல நமக்கு இந்த ஆன்மா வந்திருக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது. அதே போல ஜட இயற்கை எப்பவும் உள்ளதுதான், மாறிண்டே இருக்கும். ஆனா நம்மளோட எப்படி இந்த உடல் மாறுற போல அது மாறிண்டே இருக்கும். ஜட இயற்கையும் உயிர்வாயுகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. எல்லாம் ஜடத்தோடு அந்த இதுதான் டிரான்ஸ்ஃபார்மேஷன் மாறிண்டே வரதெல்லாம் அது மோட்ஸ் ஆஃப் மேட்டர் ஆர் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அந்த மெட்டீரியல் நேச்சரோட ஒரு இதுதான், அது மாறக்கூடியது. அப்ப அந்த மாதிரி மாறிண்டே இருக்கும். காலம், ஏன்னா காலம் அவர் தானே, இதுலதான் காலம் வருதோ இல்ல இதுல வரல, ஏன்னா நானும் காலமா இருக்கேன் அப்படிங்கிறேன். ஓகே, அடுத்தது எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இல்ல இப்ப நம்ம இயற்கை என்ன காரணம், ரொம்ப ஒருத்தனுக்கு அந்த இதுலயே பாக்கணும். இல்ல எனக்கு ரஜோகுணம் அப்படி இருக்கு, ரொம்ப இந்த ரஜோகுணத்துல ஏதோ ஒரு குணம் ஓங்கி இருக்கும். சிலப்ப சத்துவ குணம் ஓங்கி இருக்கும், சிலப்ப ரஜோகுணம் நமக்கே அப்படி பார்க்கலாம். ஒரு நேரம் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், ஒரு நேரம் வேண்டாம் சோர்ந்து படுத்துட்டா போறோம் அப்படின்னு தோணும் இல்லையா? சோ நமக்கு அந்த மாதிரி எல்லாம் மாறிண்டே வரும். அந்த டைம்ல நமக்கே தெரியணும், ஓ இப்ப நல்ல பக்தி பண்ணிட்டே இருக்கேன், நிறைய ஜப்பா பண்றேன், நிறைய அது பண்றேன், ஓ இன்னும் ரொம்ப சத்தகுணம் ஓங்கி இருக்கே அப்படின்னு நமக்கே தெரிஞ்சு போயிடும். ரொம்ப சோர்வா இருக்கு, ஒன்னும் பண்ண வேண்டாம் தோன்றதா, தமோ குணத்தை மாட்டின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் ஃப்ரீடம் கொடுத்திருக்கா, அது நம்ம மறக்க கூடாது. எல்லா காரணம் சொல்லலாம், தமோ குணம் இருக்கு அதனால தான் நான் இப்படி இருக்கேன், ரஜோ குணம் இருக்கு அதனால தான் இப்படி, அது இல்லை காரணம். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன்னா நம்ம கிட்ட ஃப்ரீடம் இருக்கு, அதை நம்ம ப்ராப்பர் இன்டெலிஜென்ஸ் ப்ராப்பர் மைண்டோட யூஸ் பண்ணலன்னா இது மாட்டினும். நமக்கு சுதந்திரம் இல்லாத மாதிரி என்ன பண்றது, அதை என்னை இழுக்கிறது, தமோ குணம் என்னை இழுக்கிறது, அதனாலதான் தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லணும். இல்லை, ஃப்ரீடம் இருக்கு, ஸோ நமக்கு we can come out of it, நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். எஸ், 22. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். எல்லா ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இது மூன்றும் இந்த இதுல இருக்கு, நேச்சர்ல அதை யூஸ் பண்ணிட்டு அவன் அதை பின்பற்றுறான். வாழ்வின் எல்லா வழிகளையும் பின்பற்றான். அதனாலதான் சுகம் துக்கம் எல்லாமே இதை சார்ந்துதான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். எஸ், அவன் எல்லா நன்மை எப்படி, இதனாலதான் ஜட இயற்கையோட சம்பந்தம் படுறதுனாலதான் நன்மை தீமை எல்லாமே அனுபவிக்கிறான். எஸ், அப்புறம் 23. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். இப்ப இத்தனை நேரம் நம்ம ஆத்மா ஆத்மா சொன்னோம், இருந்தாலும் வேறொருத்தர் இருக்கார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே தான். அவர் மேற்பார்வை சாட்சியா உட்கார்ந்து இருக்கார், என்னெல்லாம் பண்றோம், இதெல்லாம் செய்யறோம், என்னெல்லாம் நம்ம ஏமாத்தவே முடியாது. இருட்டறையில எல்லாம் எங்க உட்கார்ந்தாலும் உள்ளே உட்கார்ந்து நம்ம as long as we are conscious, he is there. அப்ப அவர் பார்த்துட்டே இருக்கார் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னது, மேற்பார்வையிட்டு அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் அவரே. எந்த ஆக்ஷன் நம்ம பண்ணணும்னு நினைச்சாலும் அவர் அனுமதியோட தான் நம்மளால பண்ண முடியும். இன்னைக்கு இந்த கிளாஸ் எடுக்கணும்னு நமக்கு இச்சை இருந்தது, ஆசை இருந்தது, வர முடிஞ்சதுன்னா அவரோட சாங்ஷன் இருக்கு, அதனாலதான் வர முடிஞ்சது. அப்புறம் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அந்த பரமாத்மாவோட சாங்ஷனோட தான் நம்ம நீ ஆக்டிவிட்டி விடும். ஜட இயற்கை உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். இப்ப நம்ம இத்தனை நேரம் சொன்னதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம்னா அது அந்த மாதிரி ஒரு புரிதல் வந்துடுச்சுன்னா நமக்கு முக்தி கிடைக்கிறது. முக்தினா என்னது, பேசிக்கலி we will be at peace. மெயினா அந்த பீஸ் தான் முக்தினா, நாட் எக்ஸாக்ட்லி கோயிங் டு அது இருக்கவே இருக்கு. பட் இப்பவே இந்த ஜென்மத்திலே நமக்கு முக்தி வரணும்னா எப்படி, live at peace. இதெல்லாம் புரிஞ்சுட்டு ஒன்னும் நம்மளை அஃபெக்ட் பண்ணாம இருக்கும்போது என்னது, we are at peace. அதுதான் முக்தி அடைந்த நிலை. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, இது நான் நேற்றுக்கு தான் பார்க்க முடியுது, அவனுடைய தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுப்பதில்லை. அப்ப அந்த பீஸா இருக்கும்போது என்னது, he will not come to இந்த சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத்ல வரமாட்டான், சிக்கிக்க மாட்டான். 25. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். there are different ways of attaining God. சில பேர் only தியானம் பண்ணிட்டே இருப்பா. சோ அவள என்னத்த தியானம் பண்றா அப்படின்னு சொல்ல முடியாது. அவளுக்கு அவ்வளவு பக்குவம் இருக்கு, பண்றா. நமக்கு பக்குவம் இல்லை.
ஜப்பா பண்ற போதே கண்ணை மூடினா எங்கேயோ போயிடுறது மைண்ட் இல்லையா? அப்ப நம்ம இன்னும் அந்த லோ இதுலதான் இருக்கும். இப்ப நம்ம இன்னும் வளர்த்துக்கணும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஞானத்தை வளர்த்துக்கணும். இப்ப இது என்ன கொடுத்திருக்கு? சிலர் பரமாத்மாவினை தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், வேறு சிலர் என்னது பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். பலன்ல எதிர்பார்ப்பு. ஆனா அதுதான் பெஸ்ட்னு கொடுத்திருக்கு. 12th சாப்டர்ல இது வந்தது லாஸ்ட்ல. ஞானத்தை வளர்த்துக்கோ, ஞானத்தை விட தியானம் நல்லது. ஆனாலும் தியானத்தை விட பலநோக்கு செயல்களை ஈடுபடாம இருக்கிறது தான் பெஸ்ட்னு பகவான் சொல்லியிருக்கார். சோ நம்ம என்ன பண்றோம், ஈவன் இப்போ நம்ம என்னெல்லாம் ஜபம் பண்றோம், எல்லாம் பண்றோம், என்ன பண்ணினாலும் சரி பகவானுக்கு வேண்டி பண்ணணும். அண்ட் எதிர்பார்க்க கூடாது. அது ரைட் ஃப்ரம் 2nd சாப்டர்ல நம்ம தான் படிச்சோம். அடுத்தது என்ன வருது? 26. வேறு சிலர் இன்னும் சில பேர் இருக்கா இப்படி பண்ணி புரிஞ்சுக்கிற பகவான ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். தெரியாது, சின்னதுல இருந்து ஒண்ணும் படிக்கல, ஒண்ணும் தெரியாது அந்த டைம். பட் யாரோ சொல்றாங்க, ஓஹோ அப்படியா பகவானை பத்தி. அந்த மன்னியத்தையும் சொன்னோம் நாராயணியத்துல கபிலர். இது என்ன சொன்னேன்? கபிலரோட என்ன அம்மா பேர் என்ன சொன்னோம்? கபிலர் தேவஹூதி. சோ கபிலர் அவ அம்மாக்கு அதை பத்தி அவ்வளவு நாலேஜ் இருக்கு. ஆனா பிள்ளை அவ்வளவு ஆன்மீகமா அவனுக்கு அந்த ஒரு நாலேஜ் இருந்ததுனால அவனே அம்மாக்கு உபதேசம் பண்றாரு. சோ அந்த மாதிரி தேவஹூதியோட கதை அதுல வருது. சோ இந்த மாதிரி ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து, அது சொந்த பிள்ளையா இருந்தாலும் அவன் பிள்ளைகிட்ட இருந்து படிக்கிறான். சோ அந்த மாதிரி பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கிறார். இந்த மாதிரி கேட்டு அறிந்து பண்ணும்போது என்னது, திரும்பி இந்த சுழற்சியிலிருந்து அவங்களும் விடுபட்டு விடுவார்கள். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? 27. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். இப்போ அசைவன அசையாதவை இப்போ எல்லாமே மரம் வேற என்னது மலை எல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ அசையறதெல்லாம் என்னது? ஆல் லிவிங் பீயிங்ஸ், ஆல் மூவிங். அன்மூவபிள் இந்த ட்ரீ மாதிரி இருக்கு. சோ இது எல்லாமே என்னது? இது எல்லாமே செயல்களின் களம். அதுக்குள்ளே ஒரு களம்னு இருக்கு. இது எல்லாமே களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கு, அதுலயும் ஒரு பரமாத்மா இருக்காரு. இந்த ஒரு கலவை உள்ளதுதான் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. சோ இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறவனும் முக்தி பெறான்னு அர்த்தம். எல்லா அப்புறம் 28 எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. எல்லா உடல்லையும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கார். ஆனா உடல் அழியும் போது இந்த ஆத்மாவும் பரமாத்மா அழிவடைவதில்லை. இது புரிஞ்சுக்கிறவன் என்னது என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்கிறான். பாக்குறோம்னா இது ஒன்லி பாக்குறோம், அது இல்ல. ஆக்சுவலி இஸ் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். அவன் என்ன பாக்குறான் அப்படின்னு, என்ன காண்றான், இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட காணறான். சோ அவன் தான் ஆக்சுவலா புரிஞ்சுட்டு இருக்கா அப்படி உண்மையாக காண்கிறான். 29 பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாய்களிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறாக அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். தன்னையும் வர்த்திக்க மாட்டான், பேர் உன்னூர்த்தாலையும் அவன் வருத்தம் வர போல செயலும் பண்ண மாட்டான், ஒரு சொல்ல மாட்டான், மனசாலையும் இது பண்ண மாட்டான். ஏன்னா அவன் ஃபேக்ட் புரிஞ்சுட்டு இருக்கான். சோ பகவான் எல்லா பரமாத்மா எல்லா உடல்லயும் இருக்க. சோ தன்னையும் இழிவுபடுத்த மாட்டான், வேறொருத்தரையும் இழிவுபடுத்த மாட்டான். 30 எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான். ஆத்மா இஸ் ஜஸ்ட் ஒரு இதுதான் உள்ளது. அது மெஷின் ஆப்ரேட் பண்றது உட்கார்ந்து இருக்கு. பட் இந்த உடலை வைத்துதான் எல்லாமே நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இது லைக் அ மெஷின் தான், மெஷின் மாதிரி காட்டியிருக்கான். இந்த உடல் இஸ் லைக் அ மெஷின். இங்க பரமாத்மா இருக்கார், ஆத்மா இருக்கு. ஆத்மா ஆத்மாக்கு ஐடியாஸ் இருக்கும், அது பண்ணும் இது பண்ணும், பரமாத்மாவோட சாங்ஷனோட பண்ணும். ஆனா எப்படி அது பண்றதா இல்ல, அந்த பாடி தான் பண்ணிட்டு இருக்கு. கையை காலு இந்த உடல் உறுப்பை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதை யார் புரிஞ்சுக்கிறாளோ அவதான் உண்மையில் காண்கிறான். 31 அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாய்கள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்பொழுது காண்கிறானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். என்ன படிக்கிறேன் திரும்பி. அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தியான். பல்வேறு இப்ப தோற்றம், இப்ப நமக்கு ஒரு யானையை தான் பார்ப்போம்.
ஒரு எலி இது ஜிராஃபா பாக்குறோம். அப்படி இல்லாம எல்லாரையும் வந்து சமமா பாக்குறது, எல்லாரும் உடல்லயும் ஒரு இதேதான், வெறும் உருவம் தான் மாறி இருக்கு. அந்த உருவம் கண்ணு தெரியாம எல்லா இடத்துலயும் பரமாத்மா காண்கிறவன். அதுதான் உயிர்வாய்களை எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்பொழுது காண்கிறானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். இதெல்லாம் வேற வேற தோற்றங்கள் தான் வேற வேறையா இருக்கு. ஆனா உள்ள வந்து பிரம்மன் பரமாத்மா இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறோம். வந்து பிரம்மன் நிலைக்கு, அந்த நிலைக்கு போயிடுறாங்க. 32 32 எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஆத்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் மாதிரிதான் அது வந்து உடலை யூஸ் பண்றதே தவிர இட் இஸ் நாட் அட்டாச் டு தட் பாடி. அது வந்து எப்ப அந்த பாடிக்கு வீக்கா போயிடுதோ அது மட்டுக்கு டாட்டா பைபன் சொல்லிட்டு வேற ஒரு உடல்ல போயிடும். சோ அந்த மாதிரி வந்து உடலுடன் அது வந்து கலப்பதில்லை. 34 33 இருக்கா? அதான் படிச்சோம் இல்லையா? 32 படிச்சேன் இல்ல, 32 படிக்கலையே. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலில் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. அதுதான் இது கொடுத்திருக்கு. நிர்குணத்துவம். இது இப்ப நாம படிச்சோமே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. லாஸ்ட் 34. பரதனின் மைந்தரே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. சோ அதனாலதான் எல்லாம் இங்கிட்டு இருக்கு. ஹார்ட் எப்ப நம்ம இந்த உடலை எடுத்துன்னு வந்தோமோ உள்ளேந்து அம்மாவோட வயத்துல இருந்து டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சு இன்னும் நிறுத்தாம அடிச்சுட்டே இருக்கு. உள்ள டைஜஸ்டிவ் சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டம் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. தேங்க்ஸ் டு அந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி செயல் நடந்துட்டு இருக்கு. அது எப்படி சூரிய வெளிச்சம் வந்தா எல்லா இடமும் பிரகாசம் வரணும், அந்த மாதிரி அது ஒரு பிரகாசம், ஒரு ஆத்மா இருக்கு. சின்னது, ஆனா அதோட உணர்வு எல்லா இடத்தையும் பரவி we are able to do all the actions. தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. அப்புறம் 35 உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். இப்படி நம்ம வந்து இதை முடிச்சோம். கொஞ்சம் ஒரு இதுதான் இல்லையா, நம்ம டெக்னிக்கலா தான் இருந்தது அது. 13வது சாப்டர். ஐ ஹோப் இது வந்து ஒரு மாதிரி புரிஞ்சது இல்லையா? நம்ம பண்ணின இப்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யூஸ்ஃபுல்லா இருந்தது மாதாஜி. அதனால வந்து கொஞ்சமா குவிக்குனால இன்னும் 1/2 மணிக்கு போயிடுது இல்லையா? இப்ப நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். நம்ம 14வது சாப்டர். இது கொஞ்சம் மீன்ஸ் 14, 15 கொஞ்சம் இருக்கும் டெக்னிக். அதனால நம்ம படிக்கிறோம். 15 ஈஸியா விடும். 16, 17, 18 இனிமே ஈஸியா தான் வரும். 18லயும் வரும். இதேதான் வரும். இதே டாபிக் வந்து 18லயும் எடுக்கிறார் பகவான். யாரு காண்கிறார், என்ன காண்கிறார், அதெல்லாம் வரும். அதாவது 18ல போய் ஈஸியா போயிடணும். ஓகே, இப்ப யாரு திரும்பி நேற்று யாரு படிக்கிறது பாக்கி இருந்ததா? இல்லடா ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்டார்டிங் ஸ்லோகா மட்டும் சொல்லிடுறீங்களா மாதாஜி? ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அத பஞ்சதசோத்யாயः. அப்புறம் என்னது? பஞ்சதசல சாரி மாதாஜி, சதுர்தசோத்யாயः. கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். அத சதுர்தசோத்யாயः. அப்புறம் குணத்ரய விபாக யோகः. எஸ், ஸ்ரீ பகவான் வாச்ச படி. हरे कृष्ण माताजी. श्री भगवान् उवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनय सर्वे परां सिद्धिम् इदो कथाः. ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பரம் தெய்வீகமான பூய மீண்டும் பிரவஷ்யாமி
கூறுவேன். ஞானானாம் எல்லா ஞானங்களிலும் ஞானம் ஞானம் உத்தமம் உயர்ந்ததான எதை ஞாத்வா அறிவதால் முன்னைய முனிவர்கள் சர்வே எல்லா பராம் தெய்வீகமான சித்திம் பக்குவத்தை இவ்வுலகத்திலிருந்து கதா அடைந்தனர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். பொருளுரை. ஸ்ரீ கிருஷ்ணர் 7ஆம் அத்தியாயத்திலிருந்து 12ஆம் அத்தியாயத்தின் இறுதி வரை பூரண உண்மையான பரமபுருஷ பகவானை விரிவாக வெளிப்படுத்தினார். தற்போது அர்ஜுனனுக்கு மேலும் அறிவொளி கொடுக்கின்றார். பகவான் தத்துவ அனுமானத்தின் மூலமாக ஒருவன் இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்டால் அவன் பக்தி தொண்டை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்தடைவான். 13ஆம் அத்தியாயத்தில் பணிவுடன் ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்று மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளி இந்த ஜட உலகில் பந்தப்படுத்தப்பட்டிருப்பதற்கு இயற்கையின் குணங்களுடன் அவன் கொண்டுள்ள தொடர்பே காரணம் என்பதும் விளக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த அத்தியாயத்தில் இயற்கையின் அத்தகு குணங்கள் யாவை, அவை எவ்வாறு செயல்படுகின்றன, அவை எவ்வாறு பந்தப்படுகின்றன, அவை எவ்வாறு முக்தியளிக்கின்றன என்பனவற்றை முழுமுதற் கடவுள் விளக்குகிறார். இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள ஞானம் இத்தகு முந்தைய அத்தியாயங்களில் வழங்கப்பட்ட ஞானத்தை விட உயர்ந்ததாக முழுமுதற் கடவுளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஞானத்தை புரிந்து கொண்டதால் பற்பல பெரும் முனிவர்களும் பக்குவத்தை அடைந்து ஆன்மீக உலகிற்கு மாற்றமடைந்துள்ளனர். அதே ஞானத்தை மேலும் சிறந்த முறையில் பகவான் இப்போது விளக்குகிறார். இதுவரை விளக்கப்பட்ட இதர ஞான முறைகள் எல்லாவற்றையும் விட இந்த ஞானம் மிக மிக உயர்ந்ததாகும். இதனை அறிந்த பலர் பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். இவ்வாறாக இந்த 14ஆம் அத்தியாயத்தை புரிந்து கொள்பவன் பக்குவ நிலையை அடைவான் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது குணத்திரை விபாகம் இல்லையா, 3 குணங்களை பத்தி இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நமக்கு. ஓகே, இவ்வளவு ஹார்டாலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் ஏன்னா நமக்கு ஹேபிட் ஆயிடுச்சு இல்லையா திரும்பி படிக்காம. ஓகே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானிகளிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். திரும்பி அவனுக்கு ஆல்ரெடி குஹ்யம் எல்லாம் சொல்லியாச்சு, ஒரு சீக்ரெட் நாலேஜ் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு, எல்லாம் சொல்லியாச்சு. திரும்பி நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு. ஏன் நம்மள மாதிரி முட்டாள்கள் இருக்கோமே, எவ்வளவு வாட்டி சொன்னாலும் புரியாது. திரும்பி நம்ம பந்தத்துல போயிட்டு இருக்கோம், பௌதிக பந்தத்துல. இப்ப நமக்கு ஒரு பெனிஃபிட் வேண்டிதான் இதெல்லாம் திரும்பி சொல்றோம். சோ என்ன சொல்றாரு ஸ்ரீ கிருஷ்ணர் 7ஆம் அத்தியாயத்திலிருந்து 12ஆம் அத்தியாயத்தின் இறுதி வரை பூர்ண உண்மையான பரமபுருஷ பகவானை விரிவாக வெளிப்படுத்தினார். தற்போது அர்ஜுனனுக்கு மேலும் அறிவொளி கொடுக்கின்றார். பகவான் தத்துவ கற்பனையின் மூலமாக ஒருவன் இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்டால் அவன் பக்தி தொண்டை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்தடைவான். இவன் தத்துவ ரீதியாவும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு, சும்மா கண்மூடித்தனமா பக்தி பண்ண அந்த மாதிரி இல்லாம தத்துவ ரீதியாவும் சொல்லி கொடுத்து அப்புறம் பக்தி பண்ணும்போது என்ன ஆகும், இன்னும் ஒரு நல்ல பக்குவ நிலைக்கு வருவான் அப்படின்னு. அப்புறம் 13ஆம் அத்தியாயத்தில் பணிவுடன் ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறலாம். இப்ப நம்ம 13ஆம் அத்தியாயம் படிச்சோம், எப்படி ஞானத்தை எப்படி வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இதுல ஆஸ்பெக்ட பார்த்து அதுல இருந்து எப்படி பௌதிக பந்தத்திலிருந்து எப்படி விடுதலை பெறலாம் என்று மிக தெளிவாக விளக்கப்பட்டது. உயிர் வாழி இந்த ஜட உலகில் பந்தப்பட்டிருப்பதற்கு இயற்கையின் குணங்களுடன் அவன் கொண்டுள்ள தொடர்பே காரணம். இயற்கையில குணங்கள் இருக்கு, ஆனா நம்ம தான் லைக் மேக்னெட் அண்ட் அயன் பார்ட்டிகல்ஸ் மாதிரி, நம்ம எல்லாம் அயன் மாதிரி தான் இருக்கும், அது மேக்னெட் இமிடியேட்டா நம்மளை அட்ராக்ட் பண்றது. சோ அந்த ஈர்ப்பு சக்தினால்தான் பந்தப்பட்டு இந்த உடலில் பந்தப்பட்டிருப்பதற்கு இயற்கையின் குணங்களுடன் அவன் கொண்டுள்ள தொடர்பே காரணம் என்பது விளக்கப்பட்டுள்ளது. இந்த அத்தியாயத்தில் இயற்கையின் அத்தகைய குணங்கள் யாவை அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த 3 குணங்கள் என்ன, அப்ப நமக்கு ஒரு அனாலிசிஸ்ல தெரிஞ்சிடும். ஓ, அப்ப நான் எந்த குணத்துல இருக்கேன், அப்ப நமக்கு தெரிஞ்சு விட்டுனா என்னது, once you know where you stand, அப்ப நம்ம அதுல விலகி போயிட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம பார்ப்போம். அதுக்கு வேண்டிதான் இதெல்லாம் படிக்கிறது. நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அத்த குணங்கள் யாவை, அவை எவ்வாறு செயல்படுகின்றன, அவை எவ்வாறு பந்தப்படுத்துகின்றன, அவை எவ்வாறு முக்தி அளிக்கின்றன,
என்பவனற்றை முழுமுதற் கடவுள் விளக்குகின்றார். இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள ஞானம் இதற்கு முந்தைய அத்தியாயங்களில் வழங்கப்பட்ட ஞானத்தை விட உயர்ந்ததாக முழுமுதற் கடவுள் முழுமுதற் கடவுளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஞானத்தை புரிந்து கொண்டதால் பற்பல பெரிய முனிவர்களும் பக்குவத்தை அடைந்து ஆன்மீக உலகிற்கு மாற்றம் அடைந்துள்ளனர். அதே ஞானத்தை மேலும் சிறந்த முறையில் பகவான் இப்போது விளக்குகின்றார். இதுவரை விளக்கப்பட்ட இதர ஞான முறைகள் எல்லாவற்றையும் விட இந்த ஞானம் மிக மிக உயர்ந்ததாகும். அண்ட் வெரி ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறதுனால நல்லா புரியும் இந்த சாப்டர். இது என்னது இது இல்லையா 14, திரும்பி 15ல கொஞ்சம் ஒரு இது வரும், அப்புறம் திரும்பி 16 நல்லா. ஓகே, இந்த ஞானம் மிக மிக உயர்ந்ததாகும். இதனை அறிந்த பலர் பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். இவ்வாறாக இந்த 14ஆம் அத்தியாயத்தை புரிந்து கொள்பவன் பக்குவ நிலையை அடைவான் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. அது எதிர்பார்க்கிறார் பகவான் எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் பிரபுபாத எதிர்க்கிறார். எஸ், கீதா மாதா படி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி கேளா? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி இல்லையா? ஓகே, ஜானி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேளா? மியூட்லயே பேசிட்டு இருக்கேன் மாதாஜி நான். படிங்க. சாரி மாதாஜி. இதம் ஞானம் உபஸ்ரித்ய மம சதார்த்தியம் ஆகதஹ சர்க்கே அபிநோபஜாயந்தே பிரளய நவத்யந்ததந்தி ச. இந்த ஞானம் உபஸ்ரித்ய அடைக்கலம் கொண்டு மம எனது சாதர்மியம் அதே இயற்கையை ஆகத அடைகின்றனர். சர்க்கே படைப்பிலும் நான் என்றும் இல்லை. உபஜாயந்தே பிறப்பது. பிரளயத்தில் நான் இல்லை. எதந்தி தொல்லை உருவது. ச மேலும் இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. பொருளுரை: பக்குவமான தெய்வீக ஞானத்தை பெற்ற பிறகு ஒருவன் தன்மையில் பரமபுருஷ பகவானுக்கு சமமான நிலையை அடைகிறான். பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுகிறான். இருப்பினும் ஜீவாத்மா என்னும் தனது தனித்தன்மையை அவன் இழப்பதில்லை. வேத இலக்கியங்களிலிருந்து புரிந்து கொள்வது யாதெனில், ஆன்மீக வெளியின் தெய்வீக லோகங்களை அடைந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட வண்ணம் எப்போதும் அவருடைய தாமரை மலர்களை திருவடிகளை தரிசித்து கொண்டுள்ளனர். எனவே முக்திக்கு பிறகும் பக்தர்கள் தங்களது தனித்தன்மை இழப்பதில்லை. பொதுவாக ஜட உலகில் நாம் பெறும் எல்லாவித அறிவும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் களங்கம் அடைந்துள்ளன. இயற்கையின் முக்குணங்களால் கலங்கப்படாத அறிவு தெய்வீக ஞானம் எனப்படுகிறது. இந்த தெய்வீக ஞானத்தின் நிலை பெற்றவுடன் ஒருவன் பரமபுருஷனுக்கு சமமாக தளத்தில் இருக்கின்றான். ஆன்மீக உலகை பற்றி சற்றும் அறிவில்லாத நபர்கள் ஜட உடலின் ஜட செயல்களிலிருந்து விடுபட்ட பின் அந்த ஆன்மீக அடையாளம் உருவமற்றதாக, எந்த வேறுபாடுகளும் அற்றதாக ஆகிவிடுகின்றன என்ற கருத்தினை கொண்டுள்ளனர். ஆனால் இவ்வுலகில் ஜட வேறுபாடுகள் இருப்பதை போலவே ஆன்மீக உலகத்திலும் வேறுபாடுகள் இருக்கின்றன. இதை பற்றி அறியாதவர்கள் ஜட வேறுபாடுகள் ஆன்மீக இருப்பதற்கு எதிரான என்று எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை என்னவெனில், ஆன்மீக வெளியில் ஒருவன் ஆன்மீக உருவை அடைகின்றான். அங்கு ஆன்மீக செயல்கள் உள்ளன. மேலும் அங்குள்ள ஆன்மீக சூழ்நிலை பக்தி வாழ்வு என்று கூறப்படுகிறது. களங்கமற்றதாக கூறப்படும் அச்சூழ்நிலையில் ஒருவன் பரமபுருஷனுடன் குணத்தின் அடிப்படையில் சமமாக உள்ளான். அத்தகு ஞானத்தை பெற அனைத்து ஆன்மீக குணங்களையும் விருத்தி செய்து கொள்வது அவசியம். இவ்வாறு ஆன்மீக குணங்களை வளர்ப்பவன் ஜட உடலின் படைப்பினாலோ அழிவினாலோ பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால், எந்த ஞானம்? இது முக்குணங்களோட ஞானம். இந்த பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. எப்படின்னா என்ன? படைப்பின் போது பிறப்பதுன்னா என்ன அர்த்தம்? இவரால் நம்ம திரும்பி பிறக்க மாட்டோம். ஆக்சுவலி இது பிறப்பதுன்னா என்னது? we get manifested. அவர் பகவானுக்குள்ள ஐக்கியம் ஆயிடுறோம். அப்புறம் எப்ப இயற்கை படைக்கப்படுறதோ அப்ப நம்மளும் என்ன வெளிப்படுறோம். அவ்வளவுதான்.
we just come out as manifested வெளியில வரும். திரும்பி பிரளயம் வரும்போது அழிந்து உள்ள இப்படி போயிடுறோம். will be in unmanifested form. அவ்வளவுதான். சோ ஆனா தொல்லையுருவ பிரளயம் போது நம்ம தொல்லையுறுவதும் இல்லை, படைப்பின் போது வெளிப்படுறதும் இல்லை. அதுதான் அப்படிதான் புரிஞ்சு. பக்குவமான தெய்வீக ஞானத்தை பெற்ற பிறகு ஒருவன் தன்மையில் பரமபுருஷ பகவானுக்கு சமமான நிலையை அடைகின்றான். இதெல்லாம் நல்லா படிச்சு ஒரு மாதிரி போது பிரம்மனோட நிலைக்கு வந்துடுறான். நம்ம லாஸ்ட் பார்த்தோமே அந்த நிலைக்கு அவன் வந்துடுறான். பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுகின்றான். இருப்பினும் ஜீவாத்மா என்னும் தனது தனித்தன்மையை அவன் இழப்பதில்லை. இப்படி இருந்தாலும் என்னது, அவன் அந்த நிலைக்கு போறான். இருந்தாலும் அவன் he cannot become God. அவன் இருந்தாலும் அவன் ஜீவாத்மாவாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி அந்த இதுல இருந்து வெளிப்பட முடியாது அவனுக்கு. என்னும் தனது தனித்தன்மை அவன் இழப்பதில்லை. வேத இலக்கியங்களிலிருந்து புரிந்து கொள்வது யாதெனில், ஆன்மீக வெளியின் தெய்வீக லோகங்களை அடைந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டு வண்ணம் அங்க போயிட்டு என்னது, பகவான் கூட ஆயலோ சொல்லிட்டு பகவானாக ஆகிறது இல்லை. அங்கேயும் போயிட்டு கோலோக விருந்தாவனம் நம்ம போயிட்டோம், பை மிஸ்டேக் போயிட்டோம், இந்த ஜென்மத்துல ரொம்ப பக்தி பண்ணிட்டோம் அப்படின்னு அங்க போயிட்டோம்னா என்னது, அங்கேயும் போயிட்டு பஜனை, பகவான் முன்னாடி இருப்பாரு, அங்கேயும் போயிட்டு பஜனையும் ஜபமும் எல்லாம் அங்கேயும் போயிட்டு பண்ணதான் வேணும். சரி, நிறைய ஆன்மீகவாதிகள் என்ன கொடுத்துருக்கு, தனித்தன்மை அவன் இழப்பதில் வேத இலக்கியங்களிலிருந்து வேத இலக்கியத்துல இதெல்லாம் கொடுத்திருக்கு. புரிந்து கொள்வது என்ன புரிந்து கொள்ளலாம்னாக்கா, யாதெனில் ஆன்மீக வழியின் தெய்வீக லோகங்களை அடைந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்ட வண்ணம் அங்க இருக்கா. எப்போதும் அவருடைய தாமரை திருவுடைகளை தரிசித்துக் கொண்டுள்ளனர். அங்க போயிட்டு அவ இப்ப நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம், அதேதான் அங்கேயும் போயிட்டு பண்ண போறோம். That's why we are called ever the servitor of the Lord. நம்ம சர்வீஸ் பண்ணிட்டே போவாங்க. எனவே முக்திக்கு பிறகும் பக்தர்கள் தங்களது தனித்தன்மையை இழப்பதில்லை. நம்ம ஜீவாத்மா will always remain ஜீவாத்மா தான். அதான் இவர் என்னது, பிரம்மாவும் அது இஸ் ஆல்சோ ஒரு ஜீவாத்மா. ஆனா இன்னும் கொஞ்சம் ஹையர் ஸ்டேட்டஸ் அவங்க இருக்காங்க. அவருக்கு ஒரு பதவி கொடுத்து அவருக்கு ஒரு அழிவு உண்டு. அவரும் அழிவுனா என்னது, இப்போ for a few years he will be like இந்திரா சந்திரா எல்லாம் இருக்கு. இது எல்லாமே ஒரு இதுதான், பதவி கொடுத்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அவ எல்லாருமே ஒரு ஜீவாத்மா டைப் தான், பட் பெட்டர் குவாலிட்டி, ஹையர் லெவல்ல இருக்காங்க. பொதுவாக ஜட உலகில் நாம் பெரும் எல்லாவித அறிவும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் களங்கம் அடைந்துள்ளன. என்னெல்லாம் நாலேஜ் பெறணும், எல்லாமே சம்பந்தப்படுறது எல்லாமே ஜட இயற்கையோடு சம்பந்தப்பட்டு அந்த முக்குணங்கள் நம்மள முக்குணங்களாலதான் நம்ம அஃபெக்ட் ஆயிடும். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இயற்கை முக்குணங்களால் கலங்கப்படாத அறிவு தெய்வீக ஞானம் எனப்படுகிறது. அதான் சுத்த சத்துவ நிலை. அதுக்கு வேற இதுல போடல. அந்த நிலைக்கு என்ன பேரு, சுத்த சத்துவ நிலை. அப்ப அது எப்படி வளர்த்த முடியும்? இந்த மாதிரி பகவானோட தொண்டு புரிய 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 அது பண்ணலாம். அப்ப இந்த முக்குணங்களும் நம்மள அது வீக்கா போயிடும். அது நம்மள அவ்வளவு தாக்குதல் இருக்காது. சோ அந்த பகவானின் கலங்கப்படாத அறிவு தெய்வீக ஞானம் எனப்படுகின்றது. இந்த தெய்வீக ஞானத்தில் நிலை பெற்றவுடன் ஒருவன் பரமபுருஷனுக்கு சமமான தளத்தில் இருக்கின்றான். ஆன்மீக உலகை பற்றி சற்றும் அறிவில்லாத நபர்கள் ஜட உலகின் ஜட செயல்களிலிருந்து விடுபட்ட பின் அந்த ஆன்மீக அடையாளம் உருவமற்றதாக, எந்த வேறுபாடுகளும் அற்றதாக ஆகிவிடுகின்றது என்ற கருத்தினை கொண்டுள்ளனர். சில பேருக்கு ஆன்மீக அத்வைத பிலாசபி, அவங்க என்ன சொல்றாங்க, இங்க இருந்து முக்தி பெற்று போயாச்சுனாக்கா பகவான் கூட நம்ம ஐக்கியமாயிடுறோம், அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி கிடையாது. அந்த ஆன்மீக அடையாளம் உருவமற்றதாக, ஆன்மீக அடையாளமே இல்லாம உருவமற்றதும் எந்த வேறுபாடுகளும் அற்றதாக ஆகிவிடுகிறது என்று கருத்தினை கொண்டுள்ளனர். ஆனால் இவ்வுலகில் ஜட வேறுபாடுகள் இருப்பதை போல ஆன்மீக உலகிலும் வேறுபாடுகள் இருக்கின்றன. இதை பற்றி அறியாதவர்கள் ஜட வேறுபாடுகள் ஆன்மீக இருப்பிற்கு எதிரானது என்று எண்ணுகின்றனர். ஆனால் உண்மை என்னவெனில் ஆன்மீக வழியில் ஒருவன் ஆன்மீக உருவை அடைகின்றான். அங்க ஆன்மீக செயல் அங்க நம்மள மாதிரி இந்த உடல் இருக்காது, வில் பி இந்த சூக்ஷ்ம ஃபார்ம். சூக்ஷ்மாவா ஆனா நமக்கு எப்படி காட்ட முடியும்? அப்போ அது ஒரு டிசைன், அந்த இதெல்லாம் என்னது போட்டோ எல்லாம் காட்டும் போது எப்படின்னா ஒரு உடலுக்கு வச்சு காட்டுறான். பட் வி வில் பி இந்த சூக்ஷ்ம ஃபார்ம். ஆன்மீக இருப்பிற்கு எதிரானது என்று. ஆனால் உண்மை என்னவெனில் ஆன்மீக வழியில் ஒருவன் ஆன்மீக உருவை அடைகின்றான். அங்கு ஆன்மீக செயல்கள் உள்ளன. மேலும் அங்குள்ள ஆன்மீக சூழ்நிலை பக்தி வாழ்வு என்று அழைக்கப்படுகின்றது. களங்கமற்றதாக கூறப்படும் அந்த சூழ்நிலையில் ஒருவன் பரமபுருஷனுடன் குணத்தின் அடிப்படையில் சமமாக உள்ளார். இருந்தாலும் நம்ம இதுதான் வில் பி சர்விங் த லார்ட். அத்தகைய ஞானத்தை பெற அனைத்து ஆன்மீக குணங்களையும் விருத்தி செய்து கொள்வது அவசியம். இவ்வாறு குணங்களை வளர்ப்பவன் ஜட உலகின் படைப்பினாலோ அழிவினாலோ பாதிக்கப்படுவதில்லை. அவன் திரும்பி இந்த சுழற்சியில வரமாட்டான். எஸ், கீதா மாதாஜி ஆயிடுச்சு. ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
मम योनिर्महद् ब्रह्म तस्मिन् गर्भं ततात्म्यहं संभवः सर्वभूतानां ततो भवति भारत. மம எனது யோனி கருவறை மகத் மொத்த ஜட இருப்பு பிரம்மா பிரம்மன் தஸ்மின் அதில் கர்ப்பம் கர்ப்பத்தை ததாமி படைப்பது அகம் நானே சம்பவ சாத்தியமாக்குவது சர்வபூதானாம் எல்லா உயிர்வாழிகளின் தத அதன் பின் பவதி ஆகின்றன. பரதனின் மைந்தனே பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறை ஆகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியம் ஆக்குகின்றேன். பொருளுரை. உலகத்தை பற்றிய ஒரு விளக்கம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. உடல் கஷேத்திரம், ஆன்மீக ஆத்மா கஷேத்திரஜ்ஞ ஆகியவற்றின் சேர்க்கையினால் உலகில் அனைத்தும் நடைபெறுகின்றன. ஜட இயற்கை மற்றும் உயிர்வாழியின் இத்தகு சேர்க்கையை பகவானே நிறைவேற்றுகிறார். மொத்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் பூரண காரணமாக இருப்பது மகத் தத்துவம். மேலும் இயற்கையின் முக்குணங்களை உள்ளடக்கிய அந்த பௌதிக காரணத்தின் மொத்த வஸ்துக்கள் சில சமயங்களில் பிரம்மன் என்று கூறப்படுகின்றன. பரமபுருஷர் அந்த மொத்த வஸ்துக்களை கருவுறச் செய்கிறார். இவ்வாறாக எண்ணற்ற அகிலங்கள் சாத்தியமாகின்றன. மகத் தத்துவ எனப்படும் இந்த மொத்த ஜட வஸ்துக்கள் வேத இலக்கியத்தில் முண்டக உபனிஷத் 1.1.19 பிரம்மன் எனும் வர்ணிக்கப்படுகின்றன. தஸ்மாத் ஏதத் பிரம்ம நாம ரூபம் அன்னம் ச ஜாயத்தே. இந்த பிரம்மனை உயிர்வாழிகளின் விதையை கொண்டு பரமபுருஷர் கருவுறச் செய்கிறார். நிலம், நீர், நெருப்பு மற்றும் காற்றிலிருந்து தொடங்கக்கூடிய 24 மூலக்கூறுகள் அனைத்தும் ஜட சக்தியாகும். இவை இணைந்து மகத் பிரம்மா அதாவது பெரும் பிரம்மன் என்று அறியப்படும் ஜட இயற்கையை உண்டாக்குகின்றன. அதற்கு அப்பால் மற்றொரு உயர்ந்த இயற்கையான உயிர்வாழி உள்ளது என்பது 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டது. இந்த உயர் இயற்கை பரமபுருஷ பகவானின் இச்சையினால் ஜட இயற்கையுடன் கலக்கின்றது. அதன் பின்னர் எல்லா உயிர்வாழிகளும் இந்த ஜட இயற்கையிலிருந்து பிறக்கின்றன. தேள் தனது முட்டைகளை அரிசி குயிலின் மீது இடுகின்றது. அரிசியில் இருந்த தேள் பிறந்ததாகவும் சில சமயங்களில் கூறப்படுகின்றன. ஆனால் தேளுக்கான காரணம் அரிசி அல்ல, உண்மையில் முட்டைகள் தாயினால் இடப்பட்டன. அதுபோலவே உயிர்வாழிகளின் பிறப்பிற்கு ஜட இயற்கை காரணம் அல்ல, முழுமுதற் கடவுளால் விதை விதைக்கப்படுகின்றது. மேலும் அவர்கள் வெளிவரும்போது ஜட இயற்கையின் படைப்புகளைப் போன்று தோன்றுகின்றன. இவ்வாறாக ஒவ்வொரு உயிர்வாழியும் தனது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட உடலை பெற்றுள்ளனர். இதன் மூலம் அவர்கள் தங்களது பழைய செயல்களுக்கு தகுந்தாற்போல் இன்புறவோ துன்புறவோ இயலும். இந்த ஜட உலகில் உயிர்வாழிகள் எல்லா தோற்றங்களுக்கும் இறைவனே காரணமாக இருக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல வந்து திரும்பி திரும்பி அதே தான் சொல்லியிருக்கு. இறைவனோட அவரோட அவர் கர்ப்பம் தரித்து இந்த இயற்கை கூட சேர்ந்து இது பண்ணினால்தான் நம்ம எல்லாம் உயிரோட வந்திருக்கோம். ஆனா என்னது நம்ம we blame the மெட்டீரியல் நேச்சர் காரணம் தான் நம்ம இப்படி இருக்கோம்னு சொல்றோம். அது சத்தியம் இல்லை அப்படின்னு. ஓகே. பரதனின் மைந்தனே பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறை ஆகும். அந்த பிரம்மனை கருவறை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்கிறேன். நானே அகம் பீஜ பிதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு இதுலயும் சொல்றேன். நான் தான் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அகம் பீஜ பிதா இல்ல, சர்வபூதானம் தத்தோ பவதி பாரதா. நான் தான் கிரியேட் பண்றேன். தத்தோ பவதி. ஓகே. தஸ்மன் அவன் கொடுத்துருக்கேன். தஸ்மின் கர்ப்பம் ததாமியகம். நான் தான் கர்ப்பம் தரிக்க வைக்கிறேன். இயற்கை கூட சேர்ந்து இயற்கையுடைய அம்மாவாகவும் இவர் வந்து தந்தையாகவும் இணைந்து நம்ம 24 கூறுகள் நம்ம சொன்னோமே அது எல்லாத்தையும் வந்து உயிர்ப்பித்து நம்மள ஒரு லைஃப் கொடுக்கிறார் நமக்கு. உலகத்தை பற்றிய ஒரு விளக்கம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. உடல் க்ஷேத்திர, ஆன்மீக ஆத்மா க்ஷேத்திரங்க. அது புரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக ஆத்மா வந்து நம்ம ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி க்ஷேத்திரஜ. அவளை வந்து இந்த களத்தை புரிஞ்சுக்கிறவன் வந்து க்ஷேத்திரஜ. களம்னா க்ஷேத்திரம். ஆகியவற்றின் சேர்க்கையினால் உலகில் அனைத்தும் நடைபெறுகின்றன. ஜட இயற்கை மற்றும் உயிர்வாழியின் இத்தகு சேர்க்கையை பகவானே நிறைவேற்றுகிறார். மொத்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் பூர்ண காரணமாக இருப்பது மகத்தத்துவா. இதெல்லாம் இப்ப நம்ம 24 இது சொன்னோமே அதெல்லாம சேர்த்துதான் என்ன இருக்கு, மகத்தத்துவா. நம்ம அந்த கோலோக சாட்ல இருக்கும் மகத்தத்துவாங்கிற ஒரு பிரபஞ்சம் இருக்கும்.
மொத்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் பூர்ண காரணமாக இருப்பது மகத்தத்துவா. மேலும் இயற்கையின் முக்குணங்களை உள்ளடக்கிய அந்த பௌதிக காரணத்தின் மொத்த வஸ்துக்கள் சில சமயங்கள் பிரம்மன் என்று அழைக்கப்படுகின்றன. பரமபுருஷர், இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வரும். பரமபுருஷர் அந்த மொத்த வஸ்துக்களை கருவற செய்கிறார். 24 கூறுகள் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் வந்து கருவற செய்கிறார். இவ்வாறாக எண்ணற்ற அகிலங்கள் சாத்தியமாகின்றன. மகத்தத்துவம் எனப்படும் இந்த மொத்த ஜட வஸ்துக்கள் வேத இலக்கியம் முண்டகோபனிஷத்தை குறித்தது பிரம்மன் என்று வர்ணிக்கப்படுகிறது. உயிர்வாழிகளின் அந்த பிரம்மனை உயிர்வாழிகளின் விதையை கொண்டு பரமபுருஷர் கருவுற செய்கிறார். அதுல நீளம், நீர், இப்ப நம்ம அந்த 5 கிராஸ் எலிமெண்ட்ஸ் பார்த்தோமே, நிலம், நீர், நெருப்பு மற்றும் காற்றிலிருந்து தொடங்கக்கூடிய 24 மூலக்கூறுகள் அனைத்தும் ஜடசக்தி ஆகும். இதெல்லாம் வச்சுதான் வந்து அவர் வந்து இயற்கையோட பொட்டன்சி அது சேர்ந்து கர்ப்பம் தரிக்க வைக்கிறார். அதனாலதான் நிறைய அண்டங்கள் நிறைய பிறக்கிறது. இவை இணைந்து மகத் பிரம்மா, அதாவது பெரும் பிரம்மன் என்று அழைக்கப்படும் ஜட இயற்கையை உண்டாக்குகின்றன. இதற்கு அப்பால் மற்றொரு உயர்ந்த இயற்கையான உயிர்வாழி உள்ளது என்பது 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டது. அந்த இயற்கை பரமபுருஷ பகவானின் இச்சையினால் ஜட இயற்கையுடன் கலக்கின்றன. அதன் பின்னர் எல்லா உயிர்வாயுகளும் இந்த ஜட இயற்கையிலிருந்து பிறக்கின்றன. சோ பேசிக்கலி என்ன புரிஞ்சுக்கணும், இந்த 24 கூறுகள் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே உயிர்ப்பிக்க செய்யறார். அந்த உயிர்ப்பிக்க அதுக்கு எது இந்த ஜட இயற்கையும் சேர்த்து அவர் வந்து உயிர்ப்பிக்க செஞ்சு அது வந்து இந்த 24 மூலக்கூறுகளை எல்லாமே சேர்த்து என்னது மாத் பிரம்மாங்கிற ஒரு இதை கிரியேட் பண்ணிடுறாரு. சோ தேல் எப்படி இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். தேல் நம்ம என்ன நினைக்கிறோம், அரிசி மூட்டையில இருந்து தேல் பிறக்கிறதப்ப அரிசி மூட்டை தான் கிரியேட் ஆகிறது. இல்ல, தேல் தனது முட்டைகளை அரிசி கோயிலில் மீது இடுகின்றது. அரிசியிலிருந்து தேல் பிறந்ததாக சில சமயங்களில் கூறப்படுகின்றது. ஏன்னா நம்ம கண்ணு தெரிய மாட்டேங்குது. அதோட முட்டை வந்து நம்ம கண்ணு தெரியறதில்ல. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த அரிசியில இருந்து அந்த தேள் வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் தேளுக்கான காரணம் அரிசி அல்ல. உண்மையில் முட்டைகள் தாயினால் இடப்பட்டன. அது போலவே உயிர்வாழிகளின் பிறப்பிற்கு ஜட இயற்கை காரணமல்ல, முழுமுதற் கடவுளால் விதைக்கப்படுகின்றது. மேலும் அவர்கள் வெளிவரும்போது ஜட இயற்கையின் படைப்புகளை போன்று தோன்றுகின்றனர். இவ்வாறாக ஒவ்வொரு உயிர்வாழியும் தனது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப ஜட இயற்கையினால் படைக்கப்பட ஒரு குறிப்பிட்ட உடலை பெற்றுள்ளனர். அதன் மூலம் அவர்கள் தங்களது பழைய செயல்களுக்கு தகுந்தாற்போல் பின்புறமோ துன்புறமோ இயலும். அக்கார்டிங் டு அவர் ப்ரீவியஸ் ஜென்மா நமக்கு ஒரு உடல் கிடைத்து, அப்ப அது வந்து இந்த மெட்டீரியல் நேச்சர் கூட நம்ம வந்து இன்பப்படுறதோ துன்பப்படுறதோ இதெல்லாம் சாத்தியமாகுது. இந்த ஜட உலகில் உயிர்வாயுகளின் எல்லா தோற்றங்களுக்கும் இறைவனே காரணமாக இருக்கின்றார். சோ பேசிக்கலி என்னது, பகவானோட இன்ட்ராக்ஷன் இல்லாம ஒண்ணும் நடக்காது. ஜெயந்தி மாதா படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வயோனிசி கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யகா தாசாம் பிரம்ம மகத் யோனிஹி அகம் பீஜ பிரதப்பிதா. சர்வயோனிசு எல்லா உயிரினங்களிலும், கௌந்தேய குந்தியின் மகனே, மூர்த்தய உருவங்கள், சம்பவந்தி தோன்றுகின்றன, யா எவை, தாசாம் அவற்றில், பிரம்ம உன்னதமான, மகத் யோனி ஜடவஸ்துகளின் கருவறை, அகம் நான், பீஜப்பிரத விதையளிக்கின்ற பிதா. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பொருளுரை. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழிகளுக்கும் உன்னதமான தந்தை என்பது இந்த ஸ்லோகத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஜட இயற்கையும் ஆன்மீக இயற்கையும் சேர்ந்த சேர்க்கையே உயிர்வாழிகள். இவர்கள் இந்த கிரகத்தில் மட்டுமின்றி எல்லா கிரகத்திலும் பிரம்மதேவர் வசிக்கும் மிக உயர்ந்த கிரகத்திலும் கூட காணப்படுகின்றனர். உயிர்வாழிகள் எங்கும் இருக்கின்றனர். நிலத்திற்குள் உள்ளனர், நீரினுள் உள்ளனர், நெருப்பிலும் உள்ளனர். இவை அனைத்தும் ஜட இயற்கை என்னும் தாயினாலும் கிருஷ்ணருடைய விதையளிக்கும் முறையினாலும் தோன்றுகின்றன. ஜட உலகத்தினுள் கருத்தரிக்கப்படும் உயிர்வாழிகள் தங்களது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப படைப்பின் போது பல்வேறு வடிவங்களில் வெளிவருகின்றனர் என்பதே பொருள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு முன்னாடி அதேதான் சொன்னோம் இல்லையா, இங்கதான் பீஜப்பிதா இதுல வருது. நான் இது முடிச்சுடும் அது ஆயிடுத்துன்னு நினைச்சேன். ஓகே, சோ பீஜம்னா என்னது, இதுதான் இது பீஜம்னா விதை. நான் தான் விதை அளிக்கின்ற தந்தை பகவான் தான் இது வந்து சாத்தியப்பட்டார். சோ குந்தியின் மைந்தனை எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன.
அது எப்படி உயிர் பெற்று வர்றதுன்னு இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் நான் தான் தந்தை, விதை கொடுக்கும் தந்தை நான் தான். ஆனா ஜட இயற்கையோட சேர்ந்து, ஜட இயற்கை ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து என்னது ஃபீமேல் இது மானமே, அது கூட சேர்ந்து ஐ எம் மேக்கிங் இட் பாசிபிள். மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். புருஷோத்தமரான முழுவதும் கடவுள் கூறுகிறார், கடவுள் கிருஷ்ணரே எல்லா உயிர் வாழிகளுக்கும் உண்மையான தந்தை என்பதில் இப்பதத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஜட இயற்கையும் ஆன்மீக இயற்கையும் சேர்ந்த சேர்க்கையை உயிர்வாழிகள். இவர்கள் இந்த கிரகத்தில் மட்டுமின்றி எல்லா கிரகத்திலும் உள்ளனர். சொல்ற சூரியன்ல கூட இருக்கான். சூரியன் இவ்வளவு கதகான எரியறதே, அதுல எப்படி உயிர்வாழி இருக்குன்னா இருக்கும். ஏன்னா அவர் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு போடும்போது இப்ப சூரியனையும் விடுவானே, சந்திரத்திலயும் இப்ப சந்திரன்ல எல்லாம் போதானே செய்யறா இல்லையா? இப்ப சந்திரன் இப்ப இந்த இதுல நமக்கு தெரியறது மூணுல போறாங்க, மனிதர்கள் எல்லாம் போறாங்க, அங்கேயும் உயிர்வாழ் இருக்கும். அது இப்பதான் இப்ப சயின்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண போறது, அவ்வளவுதான். சோ இந்த கிரகத்தில மட்டுமின்றி எல்லா கிரகத்திலும் பிரம்மதேவர் வசிக்கும் மிக உயர்ந்த கிரகத்திலும் கூட காணப்படுகின்றனர். உயிர்வாய்கள் எங்கும் இருக்கின்றனர், நிலத்திற்குள் உள்ளனர், அப்புறம் நீரினுள்ளும் இருக்கார். நெருப்பில நமக்கு போக முடியாது. ஏன்னா நம்மளாம் நீருக்குள்ள எல்லாம் நம்மளால ஃபார் எவர் இருக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு உயிர் வாழி இருக்கே, மீன். இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியறது மீன். அது போல சின்ன சின்ன பூச்சிகள்லாம் நிறைய இடத்துல இருக்கும். அதே போல இப்போ பாலைவனம் நம்மள மாதிரி உள்ளவளுக்கு முடியாது. ஆனா அதுக்கு போல ஒரு உடல் கொடுத்து அந்த ஒரு கேமல் கொடுத்துருக்கா. அந்த கேமலோட கண்ணெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். புழுதி பறந்தாலும் என்னது கண்ணு ப்ரொடெக்ட் பண்றா போல. கால் அவ்வளவு நீளமா இருக்கும். ஏன்னா அந்த சூடு உடல்ல படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கால்ல அது போல பகவான் படைக்கப்பட்டு அந்த டெசர்ட்லயும் ஒரு உயிர் வாழி இருக்கும். ரொம்ப குளிர் பிரதேசத்துல, என்னது இந்த குளிர் பிரதேசத்துல இருக்கு என்ன ரெயின்டியர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அங்கேயும் உயிரினங்கள் இருக்கு. சோ உயிரினம் எல்லா இடத்துலயும் இருக்கு, சூரியன்லயும் இருக்கும். சோ எல்லா கிரகத்திலும் பிரம்மதேவர் வசிக்கும் மிக உயர்ந்த கிரகத்திலும் கூட காணப்படுகின்றனர். உயிர்வாழிகள் எங்கும் இருக்கின்றனர். நிலத்திற்குள்ளும் உள்ளனர், நீரினுள் உள்ளனர், நெருப்பிலும் உள்ளனர். இவை அனைத்தும் ஜட இயற்கை என்னும் தாயினாலும் கிருஷ்ணருடைய விதையளிக்கும் முறையினாலும் தோன்றுகின்றன. ஜட உலகத்தினுள் கருத்தரிக்கப்படும் உயிர்வாழிகள் தங்களது முந்தைய கர்மங்களுக்கேற்ப படைப்பின் போது பல்வேறு வடிவங்கள், ஒரு வடிவம் எடுத்து வரோம்னா அது பிகாஸ் ஆஃப் அவர் பாஸ்ட் கர்மா, அதுக்கு வேண்டி ஒரு வடிவம் எடுத்து வரோம். இல்லாட்டும் நம்ம படைக்கப்படுறது யாரு? மூல காரணம் பகவான், வித் த ஹெல்ப் ஆஃப் ஜட இயற்கை பல்வேறு வடிவங்களில் வெளிவருகின்றனர் என்பதை போனோம். கமலாவாணி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவா நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். சத்வம் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இத்தி இவ்வாறு குணங்கள் பிரகிருதி ஜட இயற்கை சம்பவா உண்டாக்கப்பட்ட நிபத்னந்தி கட்டுப்பாட்டிற்கு உள்ளாக்குகின்றன. பாஹோ பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, தேகிய இந்த உடலில், தேகினம் உயிர்வாழி, அவ்யயம் நித்தியமான. மொழிபெயர்ப்பு. ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா நித்தியமான உயிர்வாழி. இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். பொருளுரை. திவ்யமான உயிர்வாழி இந்த ஜட இயற்கையில் செய்ய வேண்டியது எதுவுமில்லை. இருப்பினும் அவன் ஜட உலகின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதால் இயற்கையின் முக்குணங்களின் வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறான். இயற்கையின் பல்வேறு நிலைகளுக்கு ஏற்ப உயிர்வாழிகள் பல்வேறு விதமான உடல்களுடன் உள்ளனர். எனவே அத்தகைய இயற்கைக்கு ஏற்ப செயல்படுமாறு அவர்கள் தூண்டப்படுகின்றனர். இதுவே பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு காரணமாகும். ஹரே கிருஷ்ணா. ஜட குணம் இருக்கு, முக்குணங்கள் இருக்கு. சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனதுதான் இந்த ஜட இயற்கை. பலம் புரிய புயங்களை உடைய அர்ஜுனா நித்தியமான உயிர்வாழி. நம்மளாம் உயிர்வாழிதான். ஆனா நித்தியமா எப்பவுமே உள்ளவர் தான். இயற்கையின் தொடர்பினால் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. as long as நம்ம ஆத்மாவா இருக்கும்போது ஒன்னும் ஆகாது. பட் ஆத்மா ஒரு உருவம் எடுத்துன்னு வரும்போது இந்த 3 குணங்களும் நம்மள தாக்கும். திவ்யமான உயிர்வாழி இந்த ஜட இயற்கையில் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. இருப்பினும் அவன் ஜட உலகின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதால் இயற்கையின் முக்குணங்களில் வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறான். சத்துவகுணம் ஒண்ணு இழுக்கும், அப்ப அது போல ஆக்ட் பண்ணுவோம். ரஜோகுணம் இழுக்குதுன்னா அது போல ஆக்ட் பண்ணுவோம். தமோகுணத்தை அது போல ஆக்ட் பண்ணுவோம். சோ அந்த பப்பெட் மாதிரி, we are all acting like a puppet.
இயற்கை பல்வேறு நிலைகளுக்கு ஏற்ப உயிர்வாழிகள் பல்வேறு விதமான உடல்களுடன் உள்ளனர். எனவே அத்தகைய இயற்கைக்கு ஏற்ப செயல்படுமாறு அவர்கள் தூண்டப்படுகின்றனர். இதுவே பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு காரணமாகும். சோ நம்ம இதெல்லாம் இன்பம் துன்பம் எல்லாம் அனுபவிக்கணும்னா இட்ஸ் பிகாஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர்ல நம்ம வந்து அட்ராக்ட் ஆயிப்போம். எஸ், எல்லாரும் படிச்சுட்டாளா? ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா? எஸ், மணி 6 மணி ஆறுது மாதாஜி. நம்ம முடிக்கணுமா? என்ன ஒரு 6:30 வரைக்கும் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் கொஞ்சம் வெளியாயிக்கலாமா? நீங்க போறீங்களா? ஓகே. இருக்கிறது இருக்கிற பிரச்சனை மாதாஜி. என்ன மாதாஜி கேக்குறேன்? கொஞ்ச நேரம் இருக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. அப்புறம் மாதாஜி 6 மணி ஆயிடுச்சு இல்ல மாதாஜி? வேணா ஒரு 10 நிமிஷம் வேணா எடுங்க மாதாஜி, போறோம்னு நினைக்கிறேன். எனக்கு தோணுது. அவசரமா இங்க வெளியில போனா நிறுத்திடலாம், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. யாருக்கு ஜெயந்தி மாதாஜி போகணுமா? அதாவது அவசரம்? இல்லைங்க மாதாஜி, இல்லைங்க மாதாஜி, எடுக்கலாம் மாதாஜி. 15 நிமிஷம் எடுத்துடலாமா? எடுக்கலாம் மாதாஜி. நீங்க யூ ஷுட் ஆல்சோ பி கம்ஃபர்டபிள் இல்லையா? ஓகே, அடுத்தது இப்ப நான் படிச்சு விடுறேன். அப்புறம் வந்து சின்னதா தானே இருக்கு, நான் படிச்சு. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக. தத்ர அவற்றில் சத்துவம் சத்துவகுணம் நிர்மலத்வாத் ஜட உலகில் மிகவும் தூய்மையாக இருப்பதால் பிரகாசகம் பிரகாசப்படுத்துகின்ற, அனாமயம் பாவ விளைவுகள் ஏதும் இல்லாத, சுக இன்பத்தின் சங்கேன தொடர்பினால் பத்னாதி பந்தப்படுத்துகின்றது, ஞானத்தின் சங்கேன தொடர்பினால் மேலும் அனக பாவமற்றவனே. மொழிபெயர்ப்பு: பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். சத்துவகுணமும் என்ன பண்றதாம்? பந்தப்படுத்துறதா. ஏன்? இன்பத்து தொடர்பினாலும் ஞானமும் கொடுக்கும், அதனாலயும் வந்து அவங்க வந்து பந்தப்பட்டு விடுறாங்க. அதுக்கு வந்து பிரபுபத என்ன இருக்கா பார்க்கலாம். ஜட இயற்கையினால் கட்டுப்படுத்தப்படும் உயிர்வாய்களில் பல்வேறு வகை உண்டு. ஒருவன் மகிழ்ச்சியாகவும், அடுத்தவன் மிகவும் சுறுசுறுப்பாகவும், மற்றவன் உதவியற்றவனாகவும் உள்ளான். அதான் மகிழ்ச்சியா இருக்கிறவன் என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம் அண்ட் தமோகுணம் உள்ளான். மனோநிலையின் இத்தகு பல்வேறு தோற்றங்கள் இயற்கையினால் உயிர்வாய்கள் கட்டுண்டிருப்பதை காரணமாக அமைகின்றன. அவர்கள் வெவ்வேறு விதத்தில் கட்டுண்டிருப்பது எவ்வாறு என்பது பகவத்கீதை இப்பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. முதலில் சத்துவகுணத்தை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த ஜட உலகில் சத்துவகுணத்தை வளர்ப்பதன் பலன் என்னவெனில், மற்ற குணங்களினால் கட்டப்பட்டிருப்பவர்களை காட்டிலும் ஒருவன் அறிவுடையவனாக ஆகின்றான். சத்துவகுணத்தில் இருக்கிறவன் என்னது? மற்ற குணத்துல இருக்கிறவனை விட இவனுக்கு கொஞ்சம் வந்து இது ஜாஸ்தி இருக்கும், அறிவு ஜாஸ்தி இருக்கும். சத்துவகுணத்தில் உள்ள மனிதன் ஜட துன்பங்களால் அவ்வளவாக பாதிக்கப்படுவதில்லை. மேலும் ஜட அறிவில் தான் உயர்ந்த நிலையில் இருப்பதாக அவன் உணர்கின்றான். அப்புறம் என்னது? சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டிய பிராமணன் இத்தகைய பிரதிநிதியாக, ஒரு பிராமணன் தான் ஒரு பிரதிநிதினா என்னது? ஒரு ரெப்ரசன்டேட்டிவ். அப்ப இந்த சத்துவகுணத்துல இருக்கிறவன் யாரு? ஒரு பிராமணன், ப்ராப்பர் பிராமணன் who is doing his normal, அவனுடைய என்னெல்லாம் நித்திய கர்மா உண்டோ அதெல்லாம் ஒழுங்கா பண்றவன்னு தான் பிராமணன். நாட் குல பிராமணன் கிடையாது. குணத்தாலையும் கர்மாவினாலையும் அவன் வந்து பிராமணனா இருக்கான், அவனை தான் சொல்லியிருக்கு. சோ நிலை பெற்றிருக்க வேண்டிய பிராமணன், சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டிய பிராமணன் இத்தகைய பிரதிநிதியாக உள்ளான். சத்துவகுணத்தில் இருப்பவன் ஏறக்குறைய தனது பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டுள்ளான் என்ற எண்ணம் அவனுக்கு ஒரு இன்பத்தை அளிக்கின்றது. அவன் என்ன நினைக்கிறான்? நான் சத்துவகுணத்துல இருக்கேன், ஜப்பா பண்றேன், காலையில எழுந்துக்கிறேன், அதை பண்றேன், பகவானை நிவேதியம் பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன். அப்ப அதிலிருந்து ஒரு ஆனந்தம் அடைகிறான், அவனுக்கு ஒரு இன்பம் வருது. உண்மையில் சத்துவகுணம் என்றால் பெரும் அறிவு என்றும் பெரும் இன்பம் என்றும் வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. இங்குள்ள சிக்கல் என்னவென்றால், ஒரு உயிர்வாழி சத்துவகுணத்தில் நிலை பெறும்போது அவன் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலையில் போகிறான். அவன் என்ன ஆரம்பிச்சு விடுறான்? அவனுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, தமோகுணத்துல இருக்கணும், என்ன அவன் தூங்கிட்டு இருக்கான், ரஜோகுணத்தை அவன் என்னெல்லாமோ ஆக்டிவிட்டி பண்றான், நான் தான் இவ்வளவு எல்லாம் பண்றேன், அந்த ஒரு இது வந்துடும் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா, இது வருமா. சோ அவன் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகின்றான். இவ்வாறு அவன் கட்டுண்டவனாகி விடுகிறான். அந்த மாதிரி எண்ணம் வரும்போது என்னது? எகன் போச்சு, அவன் வந்து கட்டுண்ட ஆத்மாவாக வருகிறான். விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் இதற்கு மிக சிறந்த உதாரணங்கள். அவன் நல்லா படிச்சிருப்பான், PhD நல்ல டாக்டரேட் எல்லாம் இருப்பான், இருந்தாலும் யாருக்கு தெரியாது சயின்டிஸ்ட் அப்படின்னு அதெல்லாம் வரும்போது என்ன ஆயிடும்? நல்லா திரும்பி டவுன்ஃபால் தான். ஒவ்வொருவரும் தங்களது அறிவினால் பெருமை கொண்டுள்ளனர். மேலும் பொதுவாக
அவர்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதால் ஒரு வகையான பௌதிக சுகத்தை உணர்கின்றனர். நேச்சுரலி பணம் வரும், எல்லாம் வரும், ஒரு பௌதிக சுகத்தை அனுபவிக்கும் போது கொஞ்சம் டீவியேஷனா ஆயிடும். கட்டுண்ட வாழ்வில் உணரப்படும் இந்த முன்னேறிய சுகம் அவர்களை ஜட இயற்கையின் சத்துவகுணத்தினால் பந்தப்படுத்துகின்றது. இதனால் சத்துவகுணத்தை செயலாற்றுவதில் அவர்கள் மிகவும் கவரப்படுகின்றனர். இவ்வழியில் செயலாற்றுவதற்கு அவர்களது கவர்ச்சி இருக்கும் வரை அவர்கள் இயற்கையின் குணங்களில் ஏதேனும் ஒரு உடலை எடுத்தாக வேண்டும். அப்ப என்னது, அவன் இதெல்லாம் பண்றான், சத்துவகுணத்துல எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவன் அந்த ஒரு பெருமை எல்லாம் இருக்கிறதுனால திரும்பி ஒரு உடலை எடுத்துதான் ஆகணும். திரும்பி அவன் வந்து இதுல இருந்து போக முடியாது. இவ்வாறாக ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவதற்கோ முக்தி பெறுவதற்கோ வாய்ப்பில்லாமல் ஆகிவிடுகின்றது. தத்துவவாதியான விஞ்ஞானியாக அல்லது கவிஞனாக தொடர்ந்து பிரிவி எடுக்கும் அவன் பிறப்பு இறப்பு என்னும் அதே அசௌகரியத்தில் மீண்டும் மீண்டும் பிணைக்கப்படுகின்றான். ஆனால் ஜடசக்தியின் மயக்கத்தினால் அத்தகு வாழ்வு இன்பமயமானது என்று அவன் எண்ணுகிறான். அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, ஆனந்தமா வந்து அனுபவிச்சிருக்கான். பட் நம்ம திரும்பி திரும்பி பிறந்துட்டு இருக்கோமே, நமக்கு இங்கே விடுதலை பெறணும், அது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் ஆன்மீகத்துல இல்லை. ஆன்மீகத்துல இருக்கிறவன் தான் என்னன்னு சொல்லுவான், நம்ம இங்க இருக்க வேண்டாம், இங்க வந்து துக்காலயம் சாஸ்திரம் இதெல்லாம் நமக்கு புரியும். அவனுக்கு வந்து he will show as if he is very happy. Yes. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ரஜோகுணம் ராக ஆத்மகம், ஆசை அல்லது காமத்தினால் பிறந்த, வித்தி அறிவாய், திருஷ்ணா இந்த மாதாஜி இருந்தாங்க போயிட்டாங்க இல்லையா, சாரி உமா மாதாஜி இருந்தாங்க, படிக்க வச்சிருக்கலாம் நம்ம. ஓகே, வித்தி அறிவாய், கிருஷ்ணா ஏகத்துடன் சங்க தொடர்பு சமுத்பவம் உண்டானது, அது நிபத்னாதி பந்தப்படுகிறது, கௌந்தேயா குந்தின் மகனே, கர்ம சங்கேன பலநோக்கு செயலின் தொடர்பினால், தேகினம் உடலை உடையவன். மொழிபெயர்ப்பு: குந்தின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணம். இப்ப வந்து ரஜோகுணத்தை பத்தி கொடுத்துருங்க. அவ எப்படி இருப்பா, எல்லையற்ற ஆசை, எல்லாத்துக்கும் ஆசை, அதுவும் பண்ணும் இது பண்ணும் இது பண்ணும், எல்லாம் ஒரு இது பெருமையும் வேணும், எல்லாம் பெருமைக்கு வேண்டிய பண்ணுவான். ஏக்கத்தாலும், ஏக்கமும் இருக்கும், பண்ண முடியலைன்னா ஒரு ஏக்கம், பண்றதுக்கு ஒரு ஆசையும் இருக்கும், அளவற்ற ஆசையாலும் ஏக்கம் எப்ப வரும், பண்ண முடியலைன்னா ஒரு ஏக்கம் வரும். ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். திரும்பி அவன் வந்து இதுல பௌதிக இதுல வந்து பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டு எதிர்பார்ப்பெல்லாம் ஆரம்பிச்சிடும். பொருளுரை: ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள கவர்ச்சியில் ரஜோகுணத்தின் தன்மை வெளிப்படுகிறது. பெண்ணிடம் ஆணிற்கும் ஆணிடம் பெண்ணிற்கும் கவர்ச்சி இருக்கின்றது. இதுவே ரஜோகுணம் என்று அழைக்கப்படுகின்றது. ரஜோகுணம் அதிகரிக்கும் போது ஜட சுகத்திற்கான ஏக்கத்தை ஒருவன் வளர்த்துக் கொள்கிறான். அவன் புலன் இன்பத்தை அனுபவிக்க விரும்புகின்றான். மெதுவா என்ன வருது, ஒருவனா ஆசைப்படுறான், ஆசையை அனுபவிக்க பாக்குறான், அது கிடைக்கலைனாக்கா ஒரு வருத்தம் வரும், அதனால ஒரு டிசப்பாயின்மெண்ட், கோபம், இதெல்லாம் அடுக்கடுக்கா அப்புறம் வந்துட்டே இருக்கும். புலனுகழ்ச்சிக்காக ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் சமூகத்திலோ தேசத்திலோ சற்று அந்தஸ்தை விரும்புகின்றான். நான் வந்திருக்கேன், என்ன யாரும் கவனிக்கல, அப்பயே வந்திருக்கேன்னா ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். மேலும் நல்ல வீடு, மனைவி, குழந்தைகளுடன் அவன் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை பெற விரும்புகின்றான். அது ஒரு ஆசை ஒன்று. இவ்வனைத்தையும் ரஜோகுணத்தின் படைப்புகள். இந்த விஷயங்களில் ஏக்கமுற்று இருக்கும் வரை ஒருவன் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். அதை வந்து நிறைவேற்றணும்னா என்ன பண்ணணும், உழைச்சுட்டே இருக்கணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு இன்னமும் நிறைய எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணோம், அது பண்ணி நான் இன்னும் உழைக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய உழைப்போம். எனவே அவன் தனது செயல்களின் பலன்களின் தொடர்பு கொள்கிறான் என்றும் இவ்வாறாக அச்செயல்களால் பந்தப்படுகின்றான் என்றும் இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தனது மனைவி, குழந்தைகள் மற்றும் சமூகத்தை திருப்திப்படுத்துவதற்காகவும் தனது கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அவன் உழைக்க வேண்டும். எனவே ஜட உலகம் முழுவதும் ஏறக்குரிய ரஜோகுணத்தில் தான் இருக்கின்றது. ரஜோகுணத்தின் தரத்தில் நவீன நாகரிகம் முன்னேறியுள்ளதாக கருதப்படுகிறது. முன்பெல்லாம் சத்துவகுணத்தில் இருப்பது முன்னேற்றம் அடைந்த நிலையாக கருதப்பட்டு வந்தது. ரொம்ப நல்ல பூஜை மனஸ்காரம் பண்றோம்னா அவளெல்லாம் ரொம்ப ஆஹான் பண்ணியிருந்தா. இப்ப அதெல்லாம் வந்து ஐயோ முட்டாளா இருக்கானே, இவன் பழைக்க தெரியாதானா இருக்கானே, இப்படியா பகவான் எல்லாம் நம்பிட்டு இருக்கிறது, ரஜோகுணத்துல இருக்கிறது தான் பெஸ்ட்னு இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கு சீன் இப்போ. முன்பெல்லாம் சத்துவகுணத்தில் இருப்பது முன்னேற்றம் அடைந்த நிலையாக கருதப்பட்டு வந்தது. சத்துவகுணத்தில் இருப்பவர்களுக்கே முக்தி இல்லை என்றால் ரஜோகுணத்தில் பந்தப்பட்டிருப்பவர்களை பற்றி என்ன சொல்வது? இன்னொரு 5 நிமிஷம் படிச்சுக்கலாம். உமா மாதாஜி வந்துட்டா, அங்க போயிருந்தாள், படிக்கணுமா உங்களுக்கு? ஓகே. தமஸ் தத்வஜ்ஞ
தமஸ் தத்துவ ஞானஜம் வித்தி ஹரே மோகனம். கிருஷ்ண மாதாஜி. கேட்டுட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே, நீங்க வந்தது பார்த்தேன். அதான் கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டு வந்தேன். ஓகே ஓகே, சரி சரி. ஓகே. தமஸ் தத்துவ ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபில் தன்னிபத்னாதி பாரத. தமோ குணம் தூ ஆனால் அஜ்ஞானஜம் அறியாமையினால் பிறந்த வித்தி அறிவாய் மோகனம் மயக்கம் சர்வதேகினாம் உடல்களுடைய எல்லோரின் பிரமாத பைத்தியக்காரத்தனம் ஆலசிய சோம்பல் நித்ராபிகி உறக்கம் தத் அது நிபத்னாதி பந்தப்படுத்துகின்றது பாரத பரதனின் மைந்தி. ரெண்டு இது பார்த்தாச்சு, சத்துவகுணம் பார்த்தாச்சு, ரஜகுணம் பார்த்தாச்சு. இப்ப தமோ குணத்துக்காரன் இப்படி இருக்கும் பார்ப்போம். பரதனின் மைந்தனி அறியாமையினால், ignorant, புரிஞ்சுக்க மாட்டான், புரியாமையே இருப்பான். he is happy like that. some people are very happy to be ignorant. எனக்கு தெரியாதுன்னா தெரியாதுங்க, அதுலயும் வந்து சந்தோஷப்பட்டு அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையுடைய எல்லா உயிர்வாய்களையும் மயக்குகின்றன. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். பொருளுரை இப்பதத்தில் தூ எனும் சொல்லின் குறிப்பிட்ட உபயோகம் மிகவும் முக்கியமானதாகும். அதாவது உடலையுடைய ஆத்மாவின் மிகவும் விசித்திரமான தன்மையை இந்த தமோ குணம், ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு தமோ குணம் என்று பொருள். அதுக்கு என்ன வேர்டு? ஒரே ஒரு லெட்டர் தூன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேர்டு கொடுத்துருக்கலாம். அது வந்து தூ ஆனால் தஸ்மத் ஞானம் நித்தித்வானம் சதேனம் பிரமாதட செல்கிறாங்க. எங்க இருக்கு தூ? இங்க எங்க உங்களுக்கு தெரியுதே? தமது. அச்சா, இங்க தமஸ்து வருது. அத ஓகே. அப்போ தூ ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. ஆனால் அந்த ஆனால் இஸ் வெரி டிஃபரண்ட் இல்லையா? ஓகே. சத்துவகுணத்தில் அறிவை அங்க இருக்கு. ஒரே நிமிஷம். அதாவது உடலினுடைய ஆத்மாவின் மிகவும் விசித்திரமான தன்மை இந்த தமோகுணம் என்று பொருள். தமோகுணம் சத்துவகுணத்திற்கு நேர் எதிரானது. சத்துவகுணத்தில் அறிவை விருத்தி செய்வதால் எது எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் தமோகுணமோ அதற்கு நேர்மாறானது. தமோகுணத்தின் மயக்கத்தில் கீழ் இருக்கும் ஒருவருக்கு பித்து பிடித்தவனாகின்றான். அந்த மாதிரி இருப்பான். அத்தகு பைத்தியக்காரத்தனத்தால் எது எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியாது. முன்னேற்றம் அடைவதற்கு பதிலாக அவன் சீரழிகின்றான். இந்த நாலேஜும் வளர்த்துக்க மாட்டான். அவன் டைரக்ட் ஆப்போசிட் ஆஃப் சத்துவகுணம். வேத இலக்கியத்தில் தமோகுணத்தின் விளக்கம் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. வேத இலக்கியத்தை என்ன சொல்ற? வஸ்து யதாம் ஞானாவரகம் விபர்யய ஞான ஜனகம் தமக. அறியாமையின் மயக்கத்தில் கீழ் இருப்பவன் விஷயத்தை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள மாட்டான். நாட் ஓன்லி விஷயம் உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்றதுல எதெல்லாம் தப்பு அது ரைட்டா நினைப்பான், இது ரைட்டோ அதை தப்பா நினைப்பான். அதுவும் உண்டு, தமோ குணக்காரங்களுக்கு அதுவும் உண்டு. விஷயத்தை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது. உதாரணமாக ஒருவனுக்கு தனது தாத்தா இறந்து விட்டார், தானும் இறக்கப் போகின்றேன், அது வந்து மனிதன் அமரன் அல்ல என்றவற்றை காண முடியும். ஆனால் பெற்றெடுக்கும் குழந்தைகளும் மரணமடைவர். என்னோட அம்மா அப்பா இறந்துடுவா, தாத்தா பாட்டி இறந்துடுவா, அது அவன் வந்து அக்செப்ட் பண்ணிப்பான். ஆனா என் குழந்தை இறந்து போவேன், நானும் இறந்து போவேன், அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டான். எனவே மரணம் நிச்சயமானது. இருந்தும் மக்கள் பணத்தை சேகரிப்பதில் பைத்தியமாக அலைகின்றனர். நித்தியமான ஆத்மாவை கண்டு கொள்ளாமல் இரவு பகல் முழுவதும் மிகவும் கடினமாக உழைக்கின்றனர். இதுவே பைத்தியக்காரத்தனம். அவர்கள் தங்களது பித்து பிடித்த நிலையின் காரணத்தினால் ஆன்மீக அறிவில் முன்னேற்றம் அடைய தயங்குகின்றனர். அத்தகைய மக்கள் மிகவும் சோம்பேறிகளாகும். உழைக்கிறான், நாள் முழுக்க உழைக்கிறார், பட் தே ஆர் ஸ்டில் கால்ட் ஆஸ் பர் ஸ்கிரிப்சரல் இது என்னது சோம்பேறிகள் ஆவர். ஆன்மீக அறிவை பெறுவதற்கான சங்கத்திற்கு அவர்கள் அழைக்கப்படும் போது அதில் அவர்கள் ஆர்வம் செலுத்துவதில்லை. இப்ப எவ்வளவு பேர் வரா நம்ம கிளாஸ்லயே? குரூப்ல பார்த்தா இருக்கா 14 பேரா, இல்ல அதுக்கு மேல இருக்கும். ஆனா எவ்வளவு பேருக்கு தான் கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியறது? வேற ஏதாவது ரீசன் இருக்கும். யாராவது இருந்தாலும் வந்திருப்பா, இல்ல வேற ஏதாவது சம் தொல்லை இருக்கும். அதுலயும் வந்து உங்களுக்கு எல்லாம் முடியறதுனாக்கா தேங்க்ஸ் டு காட். அதுக்கு பகவானுக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். அது இந்த நிலைமையா கொடுத்திருக்கீங்களே அப்படின்னு. ரஜோகுணத்தினால் ஆளப்படும் மனிதனிடம் இருக்கும் சுறுசுறுப்பு கூட இவர்களிடம் இருப்பதில்லை. ரஜோகுணத்தை வந்து ரொம்ப அட் அ டைம் மல்டி டாஸ்கிங்கா இருப்பாங்க. அதுவும் இவங்கிட்ட இருக்காது, சோம்பலா இருக்கும். இவ்வாறு தமோகுணத்தினால் கவரப்பட்டிருக்கும் மனிதனின் மற்றொரு அறிகுறி என்னவெனில் அவன் தேவைக்கு அதிகமாக உறங்குகின்றான். உறங்குறதுன்னா நாட் எக்ஸாக்ட்லி ஸ்லீப்பிங். அப்படி ஒரு டல்லா இருக்கும், ஒரு வேலையும் பண்ண மாட்டான், அது டல்லா இருக்கும். 6 மணி நேரம் உறக்கம் உறக்கத்துக்கும் கொடுத்திருக்கா, பட் அதர்வைஸ் ஆல்சோ இஸ் வெரி லேசி அண்ட் டம்பா இருக்கும். 6 மணி நேரம் உறக்கம் போதுமானது. ஆனால் தமோகுணத்தில் இருக்கும் மனிதனோ குறைந்தபட்சம் ஒரு நாளில் 10 அல்லது 12 மணி நேரம் உறங்குகின்றான். அத்தகைய மனிதன் எப்பொழுதும் உற்சாகமற்றவனாக, போதைப் பொருள்களிடமும் உறக்கத்திடமும் அடிமையுற்றவனாக இருக்கின்றான். தமோகுணத்தினால் கட்டுண்டிருக்கும் மனிதனின் அறிகுறிகள் இவை. 9ல இருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம்.
சேவ் பண்ணிடுறேன். ஓ சேவ்டு தான். எஸ். இந்த சாப்டர் கொஞ்சம் சுறுசுறுப்பா போயிடும். நம்ம முடிக்கணும்.